தேங்க்யூ மாதா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நாங்க ஹரே அந்த கிருஷ்ணா. நேரம் ஒண்ணுமே புரியாமவே படிச்சு எழுதியாச்சு. படிச்சு எழுதினீங்க இல்லையா? இந்த வாட்டி வந்து நீங்க இப்பதான் கொஞ்சம் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு. ஆமா அதான் புரிஞ்சது மாதாஜி. இருந்தாலும் இவ்வளவு ஒரு ரியலைசேஷன் இல்ல அந்த நேரம். எதுக்கு எழுதுறோங்கிறது கூட இப்பதான் தெரியுது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. எஸ் எஸ் கரெக்ட். ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वापदाण्डिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. நாம இன்னைக்கு ஏன் எல்லாருமே வெளியூர் போயிருக்காங்களா என்ன? இவ்வளவு கம்மியா இருக்கீங்க? எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்களா என்ன? பிஸியா இருக்கீங்க? ரொம்ப கம்மியா இருக்கிறாங்க. ஆமா, எப்பவுமே இந்த அளவுக்கு இருந்தது இல்லையே. 20க்கு மேல இருக்கும் மாதாஜி. எப்பவுமே 20 மேல வருவாங்க. ஏன் என்ன ஆச்சு? இதுக்கு வந்தாங்களா சைத்தன்ய சரிதாமிரதம் கிளாஸ்க்கு? அதுக்கு வந்தாங்க மாதாஜி. அதுக்கு ஒரு 50 மேல வந்தாங்க. ஓகே ஃபைன். இது ஒரு ரிலாக்ஸேஷன் தான் நம்ம படிக்கிறது இல்லையா? பகவானை பற்றி படிக்கிறது ரொம்ப வர்ஷிப்பிங் ஓவர் தி ஹில் 24வது சாப்டர் நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. ஒரு நிமிஷம் இருங்க, நம்ம பிரேயர்ஸ் முடிச்சிடலாம். பிரேயர்ஸ் பண்ணிட்டேன்ல, இது காலையில இது கொஞ்சம். जय राधा माधव कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी. गोपी जन वल्लभा गिरिधारी वारी. जय गोपी जन वल्लभा गिरिवरधारी. यशोदनंदन ब्रजजन रंजन. यशोदनंदन ब्रजजन रंजन. यमुना तीरा वनचारी. यमुना तीरा वनचारी. जय राधा माधव कुंज बिहारी. जय राधा माधव कुंज बिहारी. गोपी जन वल्लभा गिरिवरधारी. गोपी जन वल्लभा गिरिवरधारी. यशोदनंदन ब्रजजन रंजन. यशोदनंदन ब्रजजन रंजन. यमुना तीरा वनचारी. यमुना तीरा वनचारी. जय राधा माधव कुंज बिहारी. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा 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 हरे हरे.
Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. जय राधा गोविंद, राधा गोविंद राधे, जय गौरनिताय, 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 जय गौरनिताय, जय प्रभुपदा, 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 जय प्रभुपदा, निताय गौरा हरि बोल, हरि बोल, हरि बोल, निताय गौरा हरि बोल, हरि बोल, हरि बोल, हरि बोल, निताय गौरा हरि बोल. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே நாம் கிருஷ்ணா இன்னைக்கு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா, ஹரே ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Yes. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ கோவர்தனகிரியையும் நாம வந்து வணங்குறது, அதை பத்தி தான் இந்த அத்தியாயத்துல நாம படிக்க போறோம் இல்லையா? சோ அதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி கூட நமக்கு நல்லா தெரியும். ஸோ பகவான் என்ன சொல்றார், அதாவது நம்ம தேவ வழிபாடை பத்தியே நாம இந்த இடத்துல கண்டிப்பா தெரிஞ்சுக்க முயல வேண்டும். தேவர்கள் எல்லாம் படைக்கப்பட்டது இந்த பிரபஞ்சத்துல அவங்களுக்கு நிற்கக்கூடிய கடமை வந்து நம்மள எல்லாரையுமே ரட்சிக்கிறதுக்காகத்தான் இல்லையா? அதனால அவங்கள நாம பூஜிக்கிறதால மட்டுமே அவங்க நம்மளை ரட்சிக்கணும்னு எதிர்பார்க்கறது அது தேவர்களுடைய தவறு. சோ அந்த பயத்தை கொண்டு நாம பக்தி என்னைக்குமே செலுத்தக்கூடாது இல்லையா? சோ அது ஒரு கான்செப்ட். ரெண்டாவது வந்து இந்த பிரபஞ்சத்துல நாம வந்து நன்மையும் தீமையும் எல்லாமே நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறுதான் நமக்கு கிடைக்க பெறுகின்றது அப்படிங்கிறதையும் வந்து பகவான் வந்து மேலும் எடுத்துரைக்கிறதுக்காகத்தான் வந்து இந்த கோவர்தனகிரியை வந்து நம்ம வந்து வணங்கக்கூடிய அந்த சாப்டரை வந்து நம்ம வாசிக்க போறோம். ஓகே, எஸ் பத்மா மாதாஜி வாசிக்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி நெக்ஸ்ட் வாசிங்க நீங்க. அத்தியாயம் 24 கோவர்தனகிரியை பூஜித்தல். வேத சடங்குகளில் பிராமணர்கள் மும்முரமாக ஈடுபட்டிருந்ததை கிருஷ்ணரும் பலராமரும் கவனித்துக் கொண்டிருந்த போது அது போன்ற ஒரு யாகத்தை இந்திரனை திருப்திப்படுத்துவதற்காக ஆயர்கள் ஏற்பாடு செய்து கொண்டிருந்ததையும் கண்டார்கள். இந்திரனை திருப்திப்படுத்தினால் மழை வரும் என்று நம்பப்பட்டது. சைத்தன்ய சரிதாமிரத்தில் கிருஷ்ணருக்கு அன்பு தொண்டாற்றுபவன் மற்ற கடமைகளிலிருந்து விடுபடுகிறான். கிருஷ்ணரின் புனித பக்தன் வேற எந்த வேத சடங்கையும் நிகழ்த்த தேவையில்லை. அவன் தேவர்களில் யாரையும் வணங்க தேவையில்லை. ஒருவன் கிருஷ்ணரின் பக்தனாக இருந்தால் போதும். அவன் எல்லா வேத சடங்குகளையும் கடைபிடித்தவனாகவும் கருதப்படுகிறான். வேத சடங்குகளை நிறைவேற்றுவதும் தேவர்களை வணங்குவதும் கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டாற்றியதற்கு சமமாக ஆகாது. ஆனால் கிருஷ்ணருக்கு தொண்டாற்றுவதில் தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்துக் கொண்டவன் வேத கட்டளைகளை எல்லாம் நிறைவேற்றியவன் ஆவான். இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை நிறுத்தும்படி கிருஷ்ணர் தம் பக்தர்களுக்கு கட்டளையிட்டார். தாம் விருந்தாவனத்தில் இருந்த போது பக்தி தொண்டை மட்டுமே மக்கள் மேற்கொள்ள வேண்டுமென்ற நியமத்தை நிலைநாட்ட கிருஷ்ணர் விரும்பினார். எல்லாம் அறிந்த முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் கோபாலர்கள் இந்திரனுக்கு விழா எடுக்க தயார் செய்து கொண்டிருந்ததை அறிந்திருந்தார். ஆனால் மரியாதையை கருதி அவர் தன் தந்தையான நந்த மகாராஜாவிடமும் மற்ற பெரியவர்களிடமும் அது பற்றி பணிவுடன் விசாரிக்கலானார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. அழகான கருத்துக்கள் இந்த 2 பேராகிராஃப்ல. சோ பிராமணர்கள் ஒவ்வொரு வருடமுமே வந்து அதாவது இந்திர பூஜை என்பதை வழிபாடு செய்து கொண்டிருந்தார்கள். அதாவது பிருந்தாவனத்தில். ஒரே நிமிடம்.
இந்த இந்திர பூஜை என்பது இந்திரனை வந்து திருப்திப்படுத்துறது. சோ இந்திரனை திருப்திப்படுத்துறதுக்கு அப்பதான் நமக்கு மழை வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொண்டு இந்திர பூஜை என்பது செய்து கொண்டிருந்தார்கள். நிறைய நெய் எல்லாமே ஊற்றி யக்னங்கள் எல்லாம் வளர்ப்பாங்க. சைத்தன்ய சரிதாமிரதத்துல வந்து பகவான், அதாவது டிவோட்டி ஆஃப் கிருஷ்ணா ஆஸ் எ ஸ்ட்ராங் ஃபர்ம் அண்ட் ஃபெய்த் இல்லையா, அதாவது கிருஷ்ண உணர்வில் வந்து நமக்கு வந்து உறுதி கொண்ட அந்த நம்பிக்கை உண்டு. சோ யார் ஒருவர் அந்த தெய்வீகமான நிலையில் இருந்து கொண்டு பகவானுக்கு வந்து அன்பு தொண்டு ஆற்றுகிறார்களோ அவர்கள் இந்த பிரபஞ்சத்தில் ஆற்ற வேண்டிய கடமைகள் எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து கூட அவர்கள் வந்து விடுதலை பெறுகிறார்கள். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியறதுனாக்கா, ஒருவருடைய கொஞ்சம் எல்லாரும் மியூட் பண்ணிக்கோங்க, பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது. ஹரே கிருஷ்ணா. சோ சர்வதர்மான் பரித்யஜ்யம் மாம் ஏகம் சரணம் ரஜா, இத அர்ஜுனருக்கும் பகவான் சொன்னார். ஏன்னா நம்மள முழு பொறுப்போட பார்த்துக்கிறதுக்கு பகவான் தயாரா இருக்கார். அதனால அவர் பாதங்களில் நாம் சரணடையும் பொழுது நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் அனைத்தையுமே பக்குவமாக ஆற்றதுக்கான மார்க்கத்தையும் பகவானை கொடுப்பார். ஆனால் நாம இந்த விழா அந்த விழா இதெல்லாம் தனித்தனியா ஒவ்வொரு தேவதைக்கும் ஒரு செயல் செய்தால் அவன் ஒருத்தருக்குமே நம்ம பூஜை செஞ்சா அதற்கேற்ற பலன்கள் எல்லாம் நம்ம வந்து அடைவோம் இல்லையா. இப்ப திருமணம் செய்யறதுக்கு வந்து ஒரு கடவுளை வணங்குறோம், அதே மாதிரி வீடு வந்து கிரக பிரவேசம் செய்யறதுக்கு ஒரு கடவுளை வணங்குகின்றோம். ஒவ்வொன்னும் ஒன்னொன்னா நம்ம பண்ணிட்டே இருக்கோம் இல்லையா. அந்த மாதிரி தனித்தனித்து செய்ய வேண்டியதே இல்லை. எல்லாவற்றையுமே எல்லாரையுமே படைத்தவர் யார்? எல்லாம் வல்ல இறைவன், அதாவது தேவர்களை படைத்தவர். தேவர்கள் எல்லாம் கூட நம்ம பகவானுக்கு திருத்தொண்டு புரிந்தால் அவர்களுமே வந்து ரொம்பவுமே வந்து சந்தோஷம் கொள்கிறார்கள். அவங்க தனித்து வந்து நம்ம கிட்ட எதிர்பார்க்கறது இல்லை. ஆனா நாம தான் என்ன பண்றோம், அவங்க கிட்ட அப்ளிகேஷன் போட்டு எதிர்பார்க்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி அதுக்கப்புறம் நாம வந்து செய்யாமல் போற செயல்கள் எல்லாம் செய்வது யார் என்றால் நாம தான், மனிதர்களாகிய நாம தான் செய்யறதே. சோ தேவர்கள் இப்ப எப்படி நமக்குன்னு கடமையா இருக்கும்போது நம்ம குழந்தைங்களை வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே நம்ம பாத்துக்கிறது நம்ம கடமைன்னு நினைச்சுன்னு நம்ம வந்து செய்யும் பொழுது அவங்க எல்லாம் நமக்கு திருப்பி ஏதாவது செய்யணும்னு நம்ம எதிர்பார்த்துட்டு செய்யறோமா? கண்டிப்பா கிடையாது. அங்கே அன்பு ஒன்றுதான் இருக்கும். அதே போலதான் தேவர்களும் நமக்கு என்னெல்லாம் செய்யணுமோ, நமக்கு ஒரு தாய் தந்தை ரெப்ரசன்டேட்டிவா இருந்து நமக்கு தேவையானதெல்லாம் வழங்குறதுக்கு தான் பகவான் வந்து அவங்களை எல்லாமே வந்து அதாவது பிரதிநிதிகளாக படைத்தார் இல்லையா. நம்முடைய தேவைகளுக்காக தான் படைத்தார். அதனால அவங்களுடைய கடமையே நமக்கு வந்து சகாயம் புரியறது தான். நமக்கு தேவையானதை இந்த இயற்கையில வந்து வழங்குவதற்காக தான். காற்று இல்லையா, வாயு பகவான் வந்து காற்றை கொடுக்கிறார், அக்னி பகவான் இல்லையா, இந்த மாதிரி நீர் வந்து நம்ம வருணன் என்றது வந்து நம்ம இந்திரன். இப்படி ஒவ்வொருத்தரையுமே வந்து அந்தந்த காரியங்களுக்காக வந்து படைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால அவரவர்களுக்கு கடமை செய்யும் பொழுது எதிர்பார்ப்புகள் என்பது தேவர்களுக்கு கூட இருக்கக்கூடாதுதான் இல்லையா. ஆனா நாம் என்ன செய்யறோம், நம்ம எப்பவுமே ஷார்ட்கட்ல போய் நமக்கு பழக்கம் இல்லையா. அதனால அவங்களுக்கு இதை செய்தா நமக்கு இது நன்மை வரும், இப்படி நம்ம எதிர்பார்ப்புகளோட அந்த தேவர்களுக்கும் நாம் என்ன பண்றோம், we are giving a bribe மாதிரி தான். அதனால்தான் அவர்களும் எதிர்பார்க்கிறார், அவங்களும் பௌதிக ஆற்றலால் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இல்லையா. அதனால எதிர்பார்ப்புகள் என்பது கண்டிப்பாக இருக்கும். அதனால்தான் we should never இந்த மாதிரி இந்த வியாபாரத்தை வந்து நாம் என்னைக்கும் செய்யவே கூடாது. Well, simply engage. If you simply engage in Krishna conscious and Krishna's transcendental loving service, then he is free from all obligations. எல்லா கடமைகளிலுமே கூட அவர் வந்து விடுபட்டிருக்கிறார். சோ அப்படின்னா அவரால எல்லா கடமைகளையுமே வந்து செவ்வனே ஆற்ற முடியும். ஆனால் எந்த ஒரு தங்கு தடையுமின்றி, எந்த தடை வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு செயல்படுத்தக்கூடிய திறன் வந்து பகவானுடைய பக்தனுக்கு கண்டிப்பாக உண்டு. A pure devotee of Lord does not have to perform any ritualistic, அதாவது வேத சாஸ்திரம் அதாவது பாத்தீங்கன்னா யக்னங்கள் பண்ணணும், இதெல்லாமே பேசிக் லெவல்ல இருக்கிறவங்க செய்யறது. கர்ம காண்டா, அதுக்கப்புறம் வந்து சகாம கர்ம யோகம், இந்த மாதிரி நிலையில இருக்கிறவங்க தான் யக்னங்களை வளர்க்கறது இல்லையா, தானங்களை பண்றது, அதனுடைய பலன்களை எதிர்பார்க்கறது. சோ அதனால நம்ம வந்து நல்லது ஒரு அதாவது நிலைய புண்ணியங்களை அடையணும், அதுக்கப்புறம் சொர்க்கத்துக்கு போகணும். இதெல்லாம் யாருக்குன்னாக்கா ஒரு நார்மலா வந்து ஒரு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பக்தனுக்கு மட்டும்தான். ஆனால் பகவானை சேவிக்கக்கூடியவனுக்கு இதையெல்லாம் கடந்த நிலையில இருப்பான். அவன் வந்து வெறுமனே நாமம் ரூபம் இல்லையா, அவருடைய செயல்கள் லீலைகள் இதை மட்டுமே அவன் வந்து ஏற்றுக்கொண்டு அவனுடைய பக்தியை அவன் வந்து நடத்தி சென்றால், நீங்க எந்த இஸ்கான் டெம்பிள்லயுமே வந்து ஸ்பெசிபிக்கா இந்த யக்னம் அந்த யக்னம் எல்லாம் எதுவுமே கிடையாது. யக்னாஸ் எல்லாம் நம்ம வந்து இன்னொரு ரீசன் என்னன்னா, ஹரே கிருஷ்ணா ஏதாவது இஷ்யூ இருக்கா? ஹரே கிருஷ்ணா கேக்குறதா? அது ஒண்ணு. எல்லா இஸ்கான் டெம்பிள்ஸுமே வந்து நீங்க செக் பண்ணீங்கன்னாக்கா
அதாவது தே ஒன்ட் டூ ஹோமங்கள் வந்து நம்ம டெய்லி நம்ம நார்மலான டெம்பிள் போனீங்கன்னா இந்த ஹோமம் அந்த ஹோமம் போட்டு நம்ம வந்து கலெக்ஷன் பண்ணி நம்ம பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? ஆனா நீங்க இஸ்கான் டெம்பிள் போனீங்கன்னா கண்டிப்பா யக்னங்கள் கிடையாது. ஏன்னா நாம சங்கீர்த்தன யக்னத்தை நாம எல்லாருமே செய்யறோம். அதனால வந்து தனித்து இந்த ஒரு ஹோம குண்டத்தை வச்சு வளர்க்குறது அதுக்கப்புறம் வந்து அந்த ரிச்சுவல் செய்யணும்ன்ற அவசியம் கிடையாது. இது அதையும் அதை விட மேன்மையான ஒரு நிலை. இது டைரக்டா நாம என்ன பண்றோம், பகவானோட வந்து இணைப்பு ஒரு குருனுடைய ஆசீர்வாதத்துல வந்து நம்மளால வந்து இணைப்பை ஏற்படுத்தி கொள்ள முடியும் இல்லையா? சோ இப்படிப்பட்ட செயல்கள் நாம மேன்மையான செயல்களை ஆல்ரெடி செய்வதால நாம இந்த சிறு சிறு செயல்களை, இதுவும் உண்மைதான். இன்னொன்னு ரிச்சுவல்ஸ் எல்லாமே அதாவது சத்தியுகத்துல செய்த மாதிரி இருக்கக்கூடிய நிலை கிடையவே கிடையாது. கலியுகத்துல எல்லாமே குறைபாடுகள் தான் இல்லையா? இப்ப ஒரு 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 புக்கு மந்திரம் ஓதுறதுக்கு பதிலா ஒரு மந்திரத்தை ஓதி அதுக்கு ஈக்குவலன்ட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செய்யக்கூடிய காலகட்டத்துல தான் இருக்கோம் நம்ம. அதனால ரிச்சுவல்ஸ் கூட வந்து நம்ம பெர்ஃபெக்டா பண்றது கிடையாது. வேத உச்சாடனத்தை வந்து பர்ஃபெக்டா சொல்றவங்களுமே இந்த பிரபஞ்சத்துல இப்ப கிடையாது. கலியுகத்துல அனைத்துமே குறையுடையதுதான். நார் இஸ் ரிக்வயர்ட் டு வர்ஷிப் எனி டெமிகாட்ஸ். தேவர்கள் வழிபடுவது எதற்கு? அவரவர்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு தான். நமக்கு என்ன தேவையோ இவங்களாலன்றது செய்யறது தான் நம்ம தேவ வழிபாடு. இப்ப ஊர் காவல் தெய்வங்கள் எல்லாம் கூட நம்ம வணங்குறோம் இல்லையா? கண்டிப்பா வணங்குறோம். அதெல்லாம் நம்ம செய்ய வேண்டியதே இல்லை. ஜஸ்ட் ஒரு நார்மலான வர்ஷிப் செய்துட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம பகவானை வழிபட்டால் இவர்கள் அனைவருமே திருப்தி கொள்கிறார்கள். அவர்களும் நமக்கு வந்து தேவையான சகாயத்தை அவர்களும் செய்வார்கள். அதை விடுத்துட்டு நாம என்ன பண்றோம், ஒவ்வொருத்துக்கும் தனித்தனியா நம்ம வந்து பூஜை புனஸ்காரங்களை வைத்து நாம செயல்படுகின்றோம். சோ இந்த மாதிரி வெவ்வேறு தேவ வழிபாடு செய்யறது எதனாலன்னா இதற்கும் மேல்பட்டு இருக்கக்கூடிய மேன்மையான, அதாவது எல்லாம் வல்ல இறைவனுடைய வழிபாட்டை பற்றி அதனுடைய முக்கியத்துவத்தை உணராமல் வந்து நாம அதனுடைய தாத்பரியத்தையும் உணராமல், பேக்ரவுண்ட் எதுக்கு நாம வந்து பகவானே வணங்கினா போரும், ஏன் தேவ வழிபாடு தேவையில்லை என்பதை உணராமல் நாம செய்து கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை இல்லையா? One does not develop devotional service for Krishna by performing Vedic ritual ceremonies or worshipping the demigods, but it should be understood that one is fully engaged in service of the Lord, has already fulfilled all ulta இல்லையா? சோ வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் நாம யக்னங்களை வளர்ப்பதனாலேயோ இல்லை வந்து பிற தேவர்களை வழிபடுவதனாலேயோ நாம வந்து தூய பக்தி சேவையை வந்து பகவானுக்கு செய்வதற்கான அந்த மனப்பான்மையை நம்மளால கண்டிப்பா வளர்த்து கொள்ள முடியாது. ஆனால் யார் ஒருவர் வந்து தூய பக்தி சேவையை வந்து செய்வதற்கான அந்த மனப்பக்குவத்தை வளர்த்து கொள்கிறார்களோ அவர்கள் இந்த வேத சாஸ்திரங்களால் செய்யப்படக்கூடிய, அதாவது யக்னங்கள் வரக்கூடிய பலன்களை காட்டிலுமே இன்னும் மேன்மையான பலனை வந்து அவர்கள் அடைகிறார். அது எல்லாமே சர்பாஸ் ஆயிடும். So in order to stop all such activities, சோ அங்க விருந்தாவனவாசிகள் இப்போ இந்திரனுக்கு அத்தகைய ஒரு செயலை வந்து செய்வதை நிறுத்துறதுக்காக அவர் என்ன பண்ணாரு, firmly establish இல்லையா? கிருஷ்ணா wanted to firmly establish exclusive devotional service during his presence in. ஸ்வயம் பகவானே இருக்கும் பொழுது நாம் என்ன பண்றோம், பக்கத்துல ஒரு தேவதையை வணங்குறோம்னா அப்ப கண்டிப்பா யோசிப்போமா இல்லையா? சோ இவரால அனைத்துமே வரும், அனைத்துமே செயல்படும். எத்தனை அசுரர்களை வதைத்தார் இல்லையா? எத்தனை பேரை வதைத்தார், எவ்வளவு நன்மையான காரியங்கள் எல்லாம் செய்துட்டு இருக்கார். ஆனாலும் நாம் என்ன பண்றோம், இன்னொரு தேவதையை வணங்குறதுக்காக நம்மளை தயார்படுத்தினோம். அப்படின்னா உண்மையான அந்த தேவர்களுடைய தாத்பரியத்தையே நாம புரிஞ்சிக்கவே இல்லை. அவங்களுடைய செயல்பாடுகளை வந்து நம்மளால புரிந்து கொள்ள முடியவில்லை. அதனால பகவான் என்ன செய்தார், அவர் இந்த நம்பிக்கை நாமளே இருக்கும் பொழுதே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைன்னா நாம் இல்லாதப்ப இன்னும் எப்படி நடக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பா நம்ம யோசிப்போமா யோசிக்க மாட்டோமா? யோசிப்போம் மாதாஜி, கண்டிப்பா. அதனாலதான் அவருடைய முக்கியத்துவத்தை பற்றி, அவருடைய அவரை வழிபடுவதனுடைய முக்கியத்துவத்தை பற்றி கண்டிப்பாக எடுத்துரைக்கணும், நிலை நாட்டணும். அப்பதான் வருங்கால சந்ததியர்களும் இதை பற்றி அறிந்து கொள்வார்கள் என்பது அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார். அதனால இஸ் ஆம்னிசியன்ட், எல்லா இடங்களிலுமே இருக்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் knew that the cowherd men were preparing Indra sacrifice, அதாவது இந்திரனுக்கான அந்த என்னது யக்னங்களை வந்து யாகசாலை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கிறத வந்து அவரால் பார்க்க முடிந்தது. ஸோ as a matter of etiquette இல்லையா, மரியாதை நிமித்தமாக என்ன பண்றாரு, வித் கிரேட் ஹானர், மரியாதை கலந்து, அதாவது அடக்கத்தோடு போயிட்டு அதாவது நந்த மகாராஜா கிட்டையும் சரி, அதே மாதிரி இன்னும் பெரியவர்கள் கிட்டையும் போயிட்டு அவர் வந்து கேட்க ஆரம்பிக்கின்றார். என்கொயரிங் ஆக்சுவலி இல்லையா? எஸ். நெக்ஸ்ட் ஜெயந்தி மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணர் தன் தந்தையிடம் கேட்டார், தந்தையை ஏதோ
பெரிய யாகத்திற்கான ஏற்பாடுகள் நடப்பது போல் தெரிகிறதே. எதற்காக? அந்த யாகத்தால் என்ன நன்மை? யாரின் திருப்திக்காக அது நடத்தப்படுகிறது? தயவு செய்து சொல்கிறீர்களா? அது பற்றி அறிய நான் மிகுந்த ஆவலுடன் இருக்கின்றேன். எனவே இந்த யாகத்தின் நோக்கம் பற்றி எனக்கு விளக்கி கூறுங்கள். கிருஷ்ணர் இவ்வாறு கேட்டதும் நந்த மகாராஜா சிறிது நேரம் மௌனமாக இருந்தார். யாகத்தின் நுணுக்கங்களை சிறுவனான கிருஷ்ணரால் புரிந்து கொள்ள முடியாது என்று அவர் எண்ணினார். ஆனால் கிருஷ்ணர் விடவில்லை. அன்புள்ள தந்தையே, தாராள குணம் நற்பண்புகளுடையவர்களுக்கு ரகசியம் என்று எதுவும் இல்லை. திறந்த மனதிலான அவர்களுக்கு யாரும் நண்பரும் இல்லை, பகைவனும் இல்லை. அப்படி தாராள மனப்பான்மை இல்லாதவர்கள் விரோதிகளிடம் சில விஷயங்கள் ரகசியமாக வைத்திருந்தாலும் குடும்பத்தினரிடையேயும் நண்பர்களிடமும் எதையும் மறைக்க கூடாது. எனவே தாங்கள் என்னிடம் எதையும் மறைக்க கூடாது. எல்லாரும் பலங்கருதியே செயல்படுவதால் விளைவுகள் அவர்களுக்கு தெரிந்திருக்கும். சிலர் நோக்கம் மற்றும் விளைவை அறியாமலேயே செயலாற்றுகிறார்கள். செயல்களின் விளைவை பற்றி முழுமையாக அறிந்தவன் முழுமையான விளைவை பெறுகிறான். அறிவில்லாதவன் முழுமையான விளைவுகளை பெறுவதில்லை. நீங்கள் நடத்தவிருக்கும் யாகத்தின் நோக்கத்தை பற்றி கூறுங்கள். அது வேத கட்டளை படியானதா அல்லது மக்களிடையே பிரபலமானதால் செய்யப்படுகிறதா? அந்த யாகத்தை பற்றி தயவு செய்து எனக்கு விரிவாக கூறவும். கிருஷ்ணர் இவ்வாறு கேட்டதும் மகாராஜா நந்தர் விடை கூறினார். என் அருமை மகனே, இந்த சடங்கு பரம்பரையாக செயற்பட்டு வருகிறது. மலை இந்திரனின் கருணையால் பெய்வதாலும் மேகங்கள் அவரது பிரதிநிதியாகையாலும் தண்ணீர் தமது வாழ்வுக்கு மிக முக்கியமானதாலும் மலையின் ஆளுநரான மகாராஜா இந்திரனுக்கு நம் நன்றியை நாம் தெரிவிக்க வேண்டியது அவசியம். நமது விவசாய தேவைக்கு போதுமான மழையை அவர் நமக்கு அளிக்க இருப்பதால் அவரை திருப்திப்படுத்துவதற்காக நாம் சில ஏற்பாடுகளை செய்கிறோம். தண்ணீர் நமக்கு மிகவும் முக்கியம். மழையில்லாமல் நாம் பயிரிடவோ தானியங்களை விளைவிக்கவோ இயலாது. மழை பெய்யாவிட்டால் நாம் வாழ முடியாது. மத சடங்குகளை செவ்வனே நிறைவேற்றவும் பொருளாதார வளர்ச்சிக்கும் இறுதியில் முக்திக்கும் மழை தேவை. எனவே பாரம்பரியமான மத சடங்குகளை நாம் நிறுத்தக்கூடாது. காமம், பேராசை அல்லது பயம் காரணமாக அவற்றை நிறுத்திவிட்டால் அது நமக்கு நல்லதல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ மேலும் இப்போ கிருஷ்ணர் என்ன பண்றார், அவரோட தந்தை இடத்துல போயிட்டு இந்த யக்னம் எதற்காக, யக்னம் செய்வதற்காக இங்க ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. இந்த யக்னத்தினுடைய அதாவது விளைவு என்ன, யாருக்காக இதை செய்கின்றோம், எவ்வாறு செய்கின்றோம், இதையெல்லாம் எனக்கு கொஞ்சம் நீங்க தயவு செஞ்சு எனக்கு எடுத்துரைக்கணும். அப்படிங்கிறது பர்பஸ் ஆஃப் த சாக்ரிஃபைஸ், யக்னங்களுடைய அதாவது நோக்கம் என்ன அப்படிங்கறது ஒரு கொஸ்டின் வைக்கிறார். யாரு? நந்த மகாராஜ் கிட்ட கிருஷ்ணர். சோ நந்த மகாராஜ் என்ன நினைக்கிறார், இவர் சின்ன பையன், இவனுக்கு நாம் என்ன எடுத்துரைத்தாலும் கண்டிப்பாக புரியாது இல்லையா, யக்னத்தை பற்றி எல்லாம் சொன்னா புரியாது. அதனால அவர் எதுவுமே சொல்லாம விடை சொல்லாம சைலண்டா இருந்துடுறாரு. அமைதியாக இருந்து விட்டதால் மீண்டும் என்ன பண்றாரு, விடாம, பெர்சிஸ்டட் மீன்ஸ் கண்டினியூஸ்லி, விடாம கேட்கிறார். So for those who are liberal and saintly, there is no secrecy இல்லையா. அதாவது விடுதலை மற்றும் அதாவது தாராளமாக இருக்கிறவங்க தான் விடுதலை அடையக்கூடிய பக்குவம் இல்லையா. சோ அதாவது பரோபகாரம் இருக்கக்கூடிய இது, கருணை உள்ளம் இருக்கிறவங்க இல்லையா, ஆன்மீகத்தில் திளைத்திருப்பவர்களுக்கு எந்த ரகசியமுமே கிடையாது. மேலும் நண்பர்கள் மற்றும் ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்களுக்குள்ள ரகசியம் என்றது கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அதனால எனக்கு இது கண்டிப்பாக தெரியணும். So all those secrets may be maintained for persons who are நமக்கு harmful, immediately நமக்கு சங்கடத்தை கொடுக்கறவங்க கிட்ட நம்ம கண்டிப்பா ரகசியத்தை மெயின்டைன் பண்ணணும். ஆனா குடும்பத்துக்குள்ள ரகசியத்தை நாம பேணி காக்க வேண்டிய அவசியம் எதுவுமே கிடையாது. அதனால நீங்கள் எனக்கு இதை பற்றி கண்டிப்பாக எடுத்துரைக்கணும். எல்லாருமே பலன் கருதும் செயல்கள்ல தான் ஈடுபடுகின்றோம். சில பேருக்கு இந்த செயல்கள் எல்லாம் என்னன்னு தெரியும், அதனுடைய விளைவுகள் என்னன்னு தெரியும். இத செயல்படுத்தவும் சில பேர் செயல்படுத்துகிறார்கள், அதனுடைய விளைவுகளை தெரியாமலே செயல்படுத்துகிறார்கள். சோ யார் ஒருவர் இந்த செயலினுடைய விளைவுகளை பற்றிய முழுமையான ஞானத்தை புரிந்திருக்கிறார்களோ, and one who acts without knowledge,
அவங்களுக்கு does not get such perfect result இல்லையா? அதாவது விளைவுகளை பற்றி தெரிந்து கொண்டவர் செய்யக்கூடிய விதத்துல வந்து பக்குவம் இருக்கும். விளைவுகளை பற்றி தெரியாதவர்கள் செய்யறவங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்ஸ் வந்து பக்குவமாக இருக்காது. அதனால எனக்கு இந்த இந்த யஜ்ஞங்களுடைய நோக்கம் என்ன, எதற்காக செய்கிறோம், இது எந்த வேத சடங்குல சொல்லப்பட்டிருக்கு, இல்ல சும்மாவே வந்து இது ஒரு எல்லாம் பிரபலமான ஒரு அதாவது சடங்கா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது, இது எல்லாமே எனக்கு நீங்க கண்டிப்பா தெரியப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நந்த மகாராஜ் கிட்ட வந்து விடாம கிருஷ்ணர் வந்து கேட்கிறார். அப்போ நந்த மகாராஜா சொல்ற, இந்த சடங்கு வந்து நம்ம காலகாலமா செய்துட்டு இருக்கோம், இது வந்து இந்திரனுடைய கருணைக்காக நாம செய்யறது. அப்பதான் அவருடைய அதாவது பிரதிநிதிகளான மேகமூட்டம் வந்து நமக்கு வந்து மழையின் ரூபத்துல இறங்கி வந்து நாம வாழக்கூடிய இந்த ஸ்தலத்துல விளைச்சல் செய்வதற்கு நமக்கு எல்லாத்துக்குமே தேவையான குடிநீர் எல்லாமே வந்து கொடுக்குறாங்க. அதனால அவங்களுக்கு வந்து நாம திருப்திப்படுத்துறதுக்காக இதை செய்யறது. இல்லைன்னா நமக்கு வந்து மழை இல்லாமல் போயிடுச்சுன்னா நமக்கு வந்து தானிய விளைச்சல் இருக்காது. தானியங்கள் இல்லை என்றால் நம்மளால வாழ முடியாது. அதனால தேவையான அளவுக்கு மழை கண்டிப்பாக நமக்கு வேண்டும். அதனால அதாவது இந்த சடங்குகள் வந்து நாம கண்டிப்பாக செயல்படுத்த வேண்டும். அப்பதான் பொருளாதார முன்னேற்றம் இல்லையா இதெல்லாம் இருக்கும். இறுதியில நாம விடுதலைக்கான மார்க்கத்திற்கும் நாம செயல்படுத்த முடியும். அதனால இந்த மாதிரியான பாரம்பரியம் மிக்க இந்த செயல்களை நாம கண்டிப்பாக துறக்க கூடாது. சோ மேலும் இஃப் ஒன் கிவ்ஸ் அப், இதை வந்து யார் விட்டு விடுகிறாங்களோ இல்லையா, பீயிங் இன்ஃப்ளூயன்ஸ் பை காமம், குரோதம் இல்லையா, காமம், மோகம் மற்றும் வந்து பயத்தினால வந்து இதை செய்யாமல் விட்டு விட்டா அதெல்லாம் அவனுக்கே நன்மை வராது அப்படிங்கிறதே வந்து யாரு நந்த மகாராஜா வந்து கிருஷ்ணருக்கு எடுத்துரைக்கிறார். எஸ் கலாவதி மாதாஜி வாசிங். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதை கேட்டபின் முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் தம் தந்தை மற்றும் கோபாலர்களின் முன்னிலையில் பேசிய விதம் இந்திரனை மிகுந்த கோபத்துக்கு உள்ளாக்கியது. யாகத்தை நடத்த வேண்டாம் என்று கிருஷ்ணர் விவாதித்தார். அதற்காக அவர் கூறிய காரணங்கள் 2 வகைப்படும். முதலாவதாக, பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது போல் இக உலக நலன்களுக்காக தேவர்களை வழிபட தேவையில்லை. தேவர்களை வழிபட்டு பெறப்படும் நன்மைகள் தற்காலிகமானவை. அறிவி குறைந்தவர்களே தற்காலிகமான நன்மைகளில் அக்கறை காட்டுகிறார்கள். இரண்டாவதாக, தேவர்களை வழிபடுவதால் பெறப்படும் தற்காலிகமான நலன்களும் முழுமுதற் கடவுளின் அனுமதி பெற்ற பின்பே வழங்கப்படுகின்றன. என்று பகவத்கீதையில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது. தேவர்களிடமிருந்து பெறப்பட்டவையாக கருதப்படும் நன்மைகள் உண்மையில் முழுமுதற் கடவுளால் வழங்கப்படுபவையே. அவரின் அனுமதியின்றி யாரும் யாருக்கும் எந்த நன்மையும் வழங்க இயலாது. ஆனால் சில சமயங்களில் தேவர்கள் பௌதீக இயற்கையின் செல்வாக்கால் கர்வம் கொண்டு தாமே எல்லாம் வல்லவர்கள் என்ற எண்ணத்தில் முழுமுதற் கடவுளின் மேலாதிக்கத்தை மறந்து விடுகிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இந்திரனை கோபத்துக்குள்ளாக்க கிருஷ்ணர் விரும்பினார் என்று ஸ்ரீமத் பாகவதம் தெளிவாக கூறுகிறது. அசுரர்களை அழித்து பக்தர்களை காப்பாற்றவென்று கிருஷ்ணர் அவதரித்திருந்தார். இந்திரன் பக்தன் தான், அசுரன் அல்ல. ஆனால் கர்வம் கொண்டிருந்தான். எனவே விருந்தாவனவாசிகள் ஏற்பாடு செய்திருந்த இந்திர பூஜையை நிறுத்தி இந்திரனை கோபம் கொள்ள செய்ய கிருஷ்ணர் எண்ணினார். இந்த நோக்கத்தோடு கிருஷ்ணர் கர்ம மீம்சா தத்துவத்தை ஆதரிக்கும் ஒரு நாத்திகனை போல் பேசினார். அன்பான தந்தையே, உங்கள் பயிர் தொழிலை வெற்றிகரமாக நடத்த நீங்கள் எந்த தெய்வத்தையும் வணங்க தேவையில்லை என்று நான் எண்ணுகிறேன். ஒவ்வொரு உயிர்வாழியும் தன் முந்தைய கர்ம வினையின்படி பிறவி எடுக்கின்றான். இந்த பிறவியில் அவன் செய்யும் கர்மங்களின் செயல்களின் விளைவுகளை அனுபவித்துவிட்டு நீங்குகிறான். ஒவ்வொருவரும் தன் முந்தைய செயல்களுக்கு ஏற்ப பல வகையான உயிர் வகைகளில் ஒன்றாக பிறவி எடுக்கிறான். இந்த பிறவியின் செயல்களை பொறுத்து அவனின் மறுபிறவி அமைகிறது. கடந்த காலத்தில் அல்லது நிகழ்காலத்தில் ஆற்றிய செயல்களை பொறுத்து பல வகையான மற்றும் அளவிலான லௌகீக இன்ப துன்பங்களும் வாழ்க்கை வசதிகளும் குறைபாடுகளும் அமைகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
Hare Krishna Mataji. Very nice actually. Thank you Mataji. So after hearing, அதாவது கிருஷ்ணர் வந்து அவருடைய தந்தை எடுத்துரைத்தை வந்து கேட்ட பிறகு அவர் மேலும் வந்து என்ன சொல்றார், இன் பிரசன்ஸ் ஆஃப், அதாவது அங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள் முன்னாடியுமே பின்வருமாறு அவர் வந்து பேசுகிறார். ஸோ இட் ஸ்போக் இன் சச் a way to make heavenly king very angry. அதாவது அவருக்கு கோபம் வர அளவுக்கு, இந்திரனுக்கு கோபம் வர அளவுக்கு இவர் பேசினது, அதாவது அந்த விதத்தில் பேசினார் என்று இந்த இடத்துல அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. So he suggested that they forego the sacrifice. அந்த யக்னத்தையே கைவிடணும் அப்படிங்கிறதையுமே வந்து அவர் வந்து அறிவுறுத்துகின்றார். எதற்காக அவர் வந்து அதை டிஸ்கரேஜ் பண்றாருனாக்கா, டு ப்ளீஸ் இந்திரா வர் டூ ஃபோல்டு, அதாவது 2 விதமான காரணங்கள். எதுக்கு அவர் வந்து அதை வந்து அவர் ஊக்குவிக்காம செய்ய போனார், இந்திர வழிபாடு எதற்கு நீ செய்ய வேண்டாம் அப்படிங்கிறதுக்கான காரணங்கள் இந்த இடத்துல சொல்றார். ஈவன் பகவத்கீதையில கூட நாம இதை பத்தி படிச்சிருக்கோம் இல்லையா. தேவர்களை வந்து வழிபடுவது பௌதீக லாபத்திற்காக நாம கண்டிப்பா வழிபடவே கூடாது இல்லையா. ஆனா நாம செய்யறது தேவ வழிபாடு. ஒரு சின்ன ஒரு கல்லு வச்சு கூட ஒரு குங்கம் வச்சு அதையும் ஒரு கடவுளா மாத்தி நம்ம வந்து கண்டிப்பா கும்பிடுறோமா இல்லையா, கண்டிப்பா செய்யறோம் இல்லையா. ஏன்னா நம்ம ஏதோ லாபத்தை எதிர்பார்த்துதான் அங்க செய்கின்றோம். தேவ வழிபாடு நம்முடைய பௌதீக லாபத்திற்கு கண்டிப்பாக செய்யக்கூடாது. அப்ப நம்ம எதற்காக நம்ம வந்து தேவ வழிபாடு, நன்றி கடன் படுவது, நன்றியை தெரிவிக்கிறது வேற இல்லையா. ஆனா அவங்களுடைய அதாவது செயல்பாடுகளை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக அவங்கள பிரைஸ் பண்ணணுன்றதுக்காக நாம கண்டிப்பா செய்யவே கூடாது. அது தவறு. ஆக்சுவலி மெட்டீரியல் அட்வான்ஸ்மெண்ட்டுக்காக தேவ வழிபாடு செய்யவே கூடாது. ஆல் ரிசைட்ஸ், ஆனா அது கூட முன்னாடி இன்டைரக்டா வந்து பகவான் தான் வந்து அவர்களுக்கு எல்லா வரங்களுமே பகவான் தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. பகவான் கொடுத்த அந்த வரங்களை வைத்து நாம அவர்களை வழிபடும் போது நமக்கு அந்த வரங்களை அவர்கள் கொடுக்குறாங்க இல்லையா. அவ்வாறு இருக்கும் பொழுது நாம இன்டைரக்டா நாம யாரு நம்ம வணங்கி கொண்டிருக்கின்றோம், எல்லாமல்ல இறைவனை தான் நம்ம வணங்கி கொண்டிருக்கின்றோம். அந்த லாபங்கள் எல்லாம் அவர்கிட்ட இருந்து தான் வருது. இதை நாம கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். சோ மேலும் all results derived from worshipping the demigods are simply temporary. இது பெர்ஃபெக்ட். நம்ம எக்ஸாம்பிளா நம்ம சொல்லணும்னாக்கா, நம்ம ஜாதகத்தை எடுத்துட்டு போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா, இப்ப ஒரு திருமணம் நடக்கணும், அது நடக்கணும்னா இந்த பூஜை பண்ணு, அந்த பூஜை பண்ணு, இங்க போங்க, உங்களுக்கு இந்த திசை நடக்குது, இந்த கிரகத்துக்கு வந்து நீங்க வந்து ஏதாவது சாந்தி பண்ணுங்க, அடுத்து வந்து இதுக்கு வந்து 1 வருஷத்துக்கு வந்து நீங்க வந்து அர்ச்சனை சீட்டு போடுங்க. இதெல்லாம் நீங்க கண்டிப்பா கேட்டிருப்பீங்க இல்லையா. இது என்னுடைய இதுலயுமே நான் கேட்டிருக்கேன் நான். அதனால நம்ம வந்து அந்த காலகட்டங்கள், அது ஏன் 18 வருஷம் வந்து ராகு திசை நடக்குதுன்னாக்கா, ராகு வந்து நமக்கு ராகு மாதிரி கொடுக்கறவங்களும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா அது எந்த இடத்துல அந்த கிரக அமைப்பு உட்கார்ந்து இருக்கிறது எல்லாமே நம்ம கர்ம பலனுக்கு ஏற்றவாறு தான் ஜாதக கட்டமே அந்த நவகிரகங்கள் அமைந்து இருக்கிறதே இல்லையா. அதனால நம்ம தனித்தனியா ஒரு கிரகமா போய் நம்ம வந்து பிரீத்தி பண்றதை விட ஒரே இதுவா வந்து நம்ம பகவானை சேவித்தாலே எல்லாமே வந்து ஒரே இதுல வந்து அமைந்து விடும். உண்மையிலே நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறுதான் அவங்க எல்லாம் ஒரு கட்டத்துல உட்கார்ந்துருக்காங்க. இந்த ஒரு நட்சத்திரம், இந்த ஒரு திசை, இப்படி எல்லாம் நாம ஏற்று பிறவி எடுக்கிறதுக்கான காரணமே நம்முடைய கர்ம பலன் தான் இல்லையா. இப்ப நமக்கு இங்க பேசும்பொழுது அது ஒரு நாத்திகத்தன்மை மாதிரி நமக்கு தோன்றலாம். ஆனா உண்மையிலே வந்து பிற தேவ வழிபாடு செய்யும் பொழுது நாம பௌதிக லாபத்தை கொண்டு நாம கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஏனென்றால் அந்த லாபங்கள் அனைத்துமே வந்து தற்காலிகமானதுதான். சோ இப்போ 1 வருடம், இந்த வருஷம் நம்ம அந்த தேவதைக்கு பூஜை பண்ணணுமா, அடுத்த வருஷம் கண்டிப்பா பண்ணணும், அடுத்த வருஷம் கண்டிப்பா பண்ணணும். அது அப்படியே கண்டினியூ ஆயிண்டே தான் போனோமே ஒழிய நம்ம விட்டுறக்கூடாது. 1 வருடம் செய்யாம விட்டுட்டோம்னா நமக்கு வந்து அந்த செய்யாம விடும்பொழுதே சில சமயத்துல வந்து நிறைய பேருக்கு உடல் உபாதைகள் வரக்கூடியது. ஏன்னா இவ்வளவு வருடங்கள் செய்துட்டு இந்த வருஷம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னாலே உடம்பு சரியா இல்லாம போகக்கூடிய தன்மைகள் எல்லாம் கூட நம்ம எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம அதுக்கப்புறம் இல்லப்பா மன்னிச்சுக்கோ நான் வந்து பண்றேன் அப்படின்னு நினைச்சுட்டு அதாவது நம்ம வந்து ஒரு மஞ்ச துணியில ஒரு ரூபா முடிச்சு வச்சிட்ட பிறகு கூட கண்டிப்பா அதுக்கப்புறம் நம்ம உடம்பு நல்லா ஆனதை கூட நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. இதெல்லாமே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கோம். சோ அப்படின்னா இந்த தேவ வழிபாடுல பண்றதுல வந்து நமக்கு ரிசல்ட்ஸ் எல்லாமே தற்காலிகம் தான். மீண்டும் மீண்டும் நாம் அதை வந்து கண்டிப்பா செய்துட்டேதான் இருக்கணும். அப்பதான் நமக்கு அவர்களுடைய அருளும் வந்து அப்பப்ப நமக்கு கிடைச்சுட்டே இருக்கும். சோ தற்காலிகமான இந்த பெனிஃபிட்காக நாம செய்யக்கூடிய, அதுவும் அந்த பௌதீக லாபத்திற்காக நாம செய்யக்கூடியது அது வந்து சரி கிடையாதுன்றது வந்து இங்க அதாவது கிருஷ்ண பரமாத்மா வந்து எடுத்துரைக்கிறார். whatever temporary result one derives from the devatas is actually granted by the permission. அதுவும் வந்து தேவதைகள் கொடுக்கறது எல்லாமே எல்லாம் வல்ல இறைவனுடைய
அதாவது அவருடைய அனுகிரகத்தாலதான் அதெல்லாம் நமக்கு கிடைக்க பெறுகிறது. பகவத்கீதையிலுமே அதுதான் சொல்றது, மையேவ விகிதான் ஹீதான். அதாவது வாட் எவர் பெனிஃபிட் இஸ் சப்போஸ் டு பி derived from the தேவதாஸ் இஸ் ஆக்சுவலி bestowed by the supreme personality of God. எல்லாம் வல்ல இறைவனிடம் இருந்துதான் அந்த அருள் எல்லாம் நமக்கு வருகிறது. அவருடைய உத்தரவின்றி நமக்கு எதுவுமே கிடைக்கிறது கிடையாது. ஆனால் எந்த ஒரு லாபமும் நமக்கு கிடைக்கிறது கிடையாது. ஆனா இதனுடைய நோக்கம், தேவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த வரங்களுடைய பேக்ரவுண்ட் எல்லாமே பகவான் இருந்து வர்றதுன்ற அந்த நோக்கமே நமக்கு அந்த ஞானமே கிடையாது இல்லையா? அதனால்தான் we are always, நமக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைச்சா அந்த சொல்யூஷனை நம்ம கண்டினியூஸா பண்ணிட்டே இருக்கணும்னு நான் நினைக்கிறோம். நம்ம சம்டைம்ஸ் தேவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா பஃப்டு பை த இன்ஃபுளுயன்ஸ் ஆஃப், அவங்களும் பௌதிக இயற்கை கீழே தான் இருக்காங்க இல்லையா? இந்த இயற்கையினுடைய உந்துதல் அவங்களுக்கும் வரும். நம்ம ரெகுலரா ஒருத்தரை வந்து நம்ம சேவிச்சுட்டே இருக்கோம்னா அவங்க நம்ம இன்னைக்கு போகலன்னு வரலன்னு கூட அவங்க யோசிப்பாங்க இல்லையா? அதே போலதான் அது எல்லாமே பௌதிக எண்ணம். திங்கிங் தெம்செல்ஃப் ஆல் இன் ஆல், நாம தான் எல்லாத்துலயுமே மேன்மை அப்படின்னு நினைச்சிருந்து they forget the supremacy of the, அதாவது எல்லாம் வல்ல இறைவனுடைய நிலையையே அவர்கள் வந்து மறந்து விடுகிறார்கள். பாகவதத்துல வந்து கிளியரா இதைதான் வந்து சொல்றார். stated that in this instance கிருஷ்ணா, பாகவத 10வது கேண்டோல 24ஆம் அத்தியாயத்துல வந்து இது சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? சோ கிங் இந்திரா வந்து கோபம் அடையணும்ன்றதுக்காக தான் வந்து கிருஷ்ணர் இவ்வளவு பெரிய வியாக்கியானத்தை சொல்றார். அவர் வந்து இப்படி பேசுறார். அது வந்து நமக்கு ஒரு நாத்திக தன்மையா கூட இருக்கலாம். ஆனா அவர் பேசுறதுக்கான காரணமும் உண்டு. சோ பகவான் அவதரித்ததே எதற்காக என்றால், அதாவது அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் மற்றும் பக்தர்களை ரட்சிப்பதற்காக தான் அவதரித்தார் இல்லையா? சோ இங்கே இந்திரன் வந்து அதாவது அவன் வந்து அசுரன் கிடையாது, அவனும் ஒரு பக்தன் தான். ஆனால் அவன் எதனால அகம்பாவத்தால் கொஞ்சம் அவனுக்கு வந்து அதாவது மேன்மை பெற்றிருக்கின்றான். அப்படின்னா தான் தான் கிரேட், நான் இல்லைன்னா மழை கிடையாது அப்படிங்கிற ஒரு இது அவனுக்கு உண்டு. அந்த ஒரு நிலை இருப்பதால் அவனுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்றும் பகவான் எண்ணினார். அதற்காகத்தான் வந்து இந்திர பூஜையை வந்து நிறுத்தணும் அப்படிங்கறத வந்து அங்க இருக்கக்கூடிய அதாவது கோபர்கள் இடத்துல வந்து பேசுகின்றார். இதை மனதில் வைத்துக் கொண்டு என்ன பண்ணாரு, மேலும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து இதை செய்யவே கூடாது அப்படிங்கிற ஒரு கர்ம மீமாம்சா அப்படின்னாக்கா கர்மகாண்டா மோட்ல இருந்து செய்யறது. ஓகே, சோ பலன்களை எதிர்பார்த்து செய்யறது. சோ he was an atheist. அதுக்கு வந்து அவர் வந்து டோட்டலி ஆப்போசிட்டா இருந்தார். he didn't accept இல்லையா? they put forward the argument, if anyone works nicely the result sure to come இல்லையா? மேலும் அவர் சொல்றார், நீ உன்னுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு தான் நீ பலன்களை அனுபவிக்கிற. ஆனால் நீ நல்ல வேலை செஞ்சா உனக்கு கண்டிப்பா கிடைக்கத்தான் போறது. சோ அப்ப என்ன அனுகும், கடவுளை பற்றியே நம்ம வந்து இல்லாத ஒரு நிலையை நினைக்கிறோம் இல்லையா? சோ நாம செயல்பட்டா நமக்கு வருது அப்படிங்கிற போது he is giving the importance for the karma there. So even if there is a God who gives the man the result for his fruitive activities, there is no need to worship him, because unless man works he cannot bestow any good results இல்லையா? அதாவது ஒருவன் வேலை செய்யாமலே வந்து நல்லதொரு அதாவது அவுட்கம் வரணும், நல்லதொரு பலன் வரணும்னு நினைக்கிறது வந்து மிகப்பெரிய தவறு இல்லையா? சோ அதேதான் 18 அத்தியாயங்களிலுமே அர்ஜுனருக்கு சொல்றாரு, எழுந்து போரிடு, நீ வந்து கர்ம சந்நியாச, அதாவது செயலற்ற தன்மையை வந்து பகவான் எங்குமே வந்து ஆதரிக்கவே இல்லை. அதனால நம்முடைய இது பிரகாரம் கூட பார்க்கும் பொழுது நாம செயல்படணும். செயலற்ற நிலை வந்து என்றைக்குமே, செயலற்ற நிலையில இருந்து கொண்டு நம்ம எண்ணங்களை வளர்க்கறது, அந்த தேவதையை பூஜை பண்றது, இந்த தேவதையை பூஜை பண்ணேன்றதுதான் நம்ம கண்டிப்பா எதுவுமே நடக்காது. சோ நாம செயல் ஆற்ற வேண்டும், பக்தி கொள்ள வேண்டும், அவ்வளவுதானே தவிர எதிர்பார்ப்புகளோடு பலன் கருதி நாம எந்த தேவதையுமே வணங்கக்கூடாது. அதுதான் வந்து தவறு. ஆனா நாம செய்யறது கண்டிப்பா இதுதான் செய்யறோம். இது நம்ம மறுக்கவே முடியாது. நம்முடைய பின்னாடி வந்து இப்ப நம்ம பகவத்கீதை பாகவதம் கேட்கறதுனால ஏதாவது மாற்றத்திற்கு கொஞ்சம் நம்ம ஆட்கொள்ளப்பட்டிருக்கலாம். ஆனால் நம்முடைய கடந்த கால வாழ்க்கை நம்ம கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தோம்னா கண்டிப்பா பலன் கருதும் செயல்கள்ல தான் நாம் ஈடுபட்டிருக்கோம். இந்த தேவதையை வணங்கணுமா, அந்த தேவதையை வணங்கணுமா, இந்த தேவதையை வணங்கினா இது கிடைக்கும், இப்படிதான் நம்ம பேசியிருக்கிறது எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம். மேலும் எடுத்துரைக்கிறார் இந்த இடத்துல, ஐ டோன்ட் திங்க் யூ நீட் டு வர்ஷிப் எனி த தேவதா ஃபார் த சக்சஸ்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸ் ஆஃப் யர் அக்ரிகல்ச்சர் ஆக்டிவிட்டிஸ். உங்களுடைய விவசாய செயல்கள் எல்லாமே, அதாவது அதுல வந்து வெற்றி கொள்ளணும்ன்றதுக்காக நீங்க வந்து கண்டிப்பாக எந்த தேவதையுமே நீங்க வந்து வழிபட வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா உயிர்வாழிகளுக்குமே அவனுடைய முந்தைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அவனுடைய கர்மம் வந்து விளைவுகள் இப்ப அவன் கண்டிப்பாக அதாவது அனுபவிக்கத்தான் வேண்டும். எவ்ரி ஒன் இஸ் பார்ன் இன் டிஃபரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஆர் ஸ்பீஷிஸ் ஆஃப் லைஃப் இல்லையா? அவனுடைய முந்தைய செயல்பாடுகளுக்கு ஏற்றவாறு அவன் வெவ்வேறு நிலைகள்ல அவன் அவதரிக்கின்றான். மேலும் அடுத்த பிறவியும் அவனுடைய இப்ப செய்யக்கூடிய செயல்பாடுகள் அதாவது அதன் அடிப்படையில அவனுக்கு வேறு ஒரு பிறவியும் அவனுக்கு கிடைக்கும்.
அதனால டிஃப்ரெண்ட் கிரேட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் ஹாப்பினஸ் அண்ட் டிஸ்ட்ரெஸ் இல்லையா, இரட்டை தன்மை, அதாவது சுகம் துக்கம், அதுக்கப்புறம் வந்து நமக்கு வந்து லாப நஷ்டம், இது எல்லாமே நமக்கு வந்து வெவ்வேறு செயல்களுடைய விளைவுகள் தான். அது முந்தைய அதாவது முந்தைய வாழ்நிலையிலும் சரி அல்லது இந்த வாழ்நிலையுமே நாம செய்யக்கூடிய செயல்களுடைய விளைவுகளால் வந்து நாம அனுபவிக்கின்றோம். அதனால வந்து நம்ம இந்திர வழிபாடை பற்றி நம்ம செயல்பட வேண்டிய அவசியமே கிடையாது அப்படிங்கறதையும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு. அடுத்தது நம்ம பார்க்கலாம். எஸ் சித்திரலேகா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒவ்வொரு காரியத்திற்கென்று பிரதானமாக நியமிக்கப்பட்டுள்ள தெய்வத்தை வழிபடாமல் மிக உலக ரீதியில் செயல்படுவதால் மட்டும் வேண்டும் பலனை பெற இயலாதென்று நந்த மகாராஜாவும் மற்ற பெரியவர்களும் விவாதித்தார்கள். அது உண்மையே. உதாரணமாக, முதல் தர வைத்தியரின் உதவி பெற்றும் சில வேளைகளில் நோயாளி மரணமடைகிறான். எனவே முதல் தர வைத்தியரின் கவனிப்பு அல்லது முதல் தர சிகிச்சையால் மட்டும் நோயாளி பிழைத்துக் கொள்வான் என்பதற்கில்லை. முழு முதற் கடவுளின் ஆசியும் வேண்டும். அதுபோல் தாய் தந்தையரின் கவனிப்பால் மட்டும் குழந்தை எல்லா நலன்களையும் பெற்றுவிடும் என்பதற்கில்லை. சில வேளைகளில் தாய் தந்தையரின் நல்ல கவனிப்பையும் மீறி குழந்தைகள் நோய்வாய்ப்படுவதும் கெட்ட வழிகளில் செல்வதும் உண்டு. ஆகையால் விளைவுகளுக்கு பௌதிக ரீதியிலான செயல்கள் மட்டும் காரணமாக அமைகின்றதென்று கூற முடியாது. முழு முதற் கடவுளின் அனுகிரகமும் இருக்க வேண்டும். எனவே பயிர்த்தொழிலில் நல்ல பலன்களை பெறுவதற்கு மழையின் அதிபதியான இந்திரனை திருப்திப்படுத்த வேண்டும் என்ற கருத்தை நந்த மகாராஜா ஆதரித்து பேசினார். கிருஷ்ணர் அக்கருத்தை மறுத்து கடமைகளை சரிவர செய்பவர்களுக்கே தேவர்கள் நல்ல பலன்களை வழங்குகிறார்கள் என்று கூறினார். ஒவ்வொரு காரியத்திற்கும் விதிக்கப்பட்டுள்ள செயல்பாடுகளை நிறைவேற்றாமல் தேவர்களிடமிருந்து நல்ல பலனை பெற முடியாதென்று கிருஷ்ணர் விவாதிக்கிறார். தேவர்கள் யாருக்கும் தம்மிச்சையாக நன்மைகளை செய்ய முடியாது. ஒருவன் கடமையை சரிவர செய்வதை பொறுத்தே தேவர்கள் அவனுக்கு நன்மை செய்யக்கூடும். கிருஷ்ணர் மேலும் கூறினார், அன்புள்ள தந்தையே, இந்திரனை வழிபட தேவையில்லை. ஒவ்வொருவனும் தன் சொந்த உழைப்பால் விரும்பும் பலனை பெற முடியும். ஒவ்வொருவரும் அவரவர் மேற்கொண்டிருக்கும் பணியின் இயல்புக்கொப்ப செயல்படுவதை நாம் கண்கூடாக காண்கிறோம். எல்லா உயிர்வாழிகளும் அவர்கள் தேவர்களானாலும் மனிதர்களானாலும் அவரவர் பணியின் இயல்புக்கொப்ப செயல்பட்டு விளைவுகளை பெறுகின்றன. எல்லா உயிர்வாழிகளும் அவரவரின் வெவ்வேறான பணிகளின் இயல்பை பொறுத்து உயர்நிலையிலான உடலையோ கீழ்நிலையான உடலையோ பெறுகிறார்கள். பகைவர்களையும் நண்பர்களையும் அடைகிறார்கள். ஒவ்வொருவரும் அவரவரின் இயல்பான தன்மைகளை அனுசரித்து கடமைகளை ஆற்ற வேண்டும். பல்வேறான தெய்வங்களை வழிபடுவதில் கவனம் செலுத்தக்கூடாது. எல்லா கடமைகளையும் சரிவர நிறைவேற்றுவதன் மூலம் தேவர்களை திருப்திப்படுத்தலாம். எனவே அவர்களை வழிபட தேவையில்லை. நாம் நமது கடமைகளை சரிவர செய்வோமாக. ஒருவன் தனக்கு வகுக்கப்பட்டுள்ள கடமைகளை சரிவர நிறைவேற்றாமல் மகிழ்ச்சியாய் இருக்க முடியாது. தன் கடமைகளை சரிவர செய்யாதவன் நடத்தை கெட்ட பெண்ணுக்கு ஒப்பாக கருதப்படுகிறான். பிராமணர்களின் கடமை மேலும் வேதம் ஓதுவது, குடிமக்களை காப்பது. சத்திரர்களின் கடமை விவசாயம், வியாபாரம், பசுபாலனம் ஆகியவை. வைசியரின் கடமை சூத்திரர்கள், சமுதாயத்தின் தொழிலாளர்கள். நாம் வைசிய இனத்தை சேர்ந்தவர்கள். பயிர் தொழிலில் பசு பரிபாலனம், வியாபாரம், கொடுக்கல் வாங்கல் ஆகியவை நம் கடமையாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ ரொம்ப அழகான கருத்துக்கள். நம்ம கண்டிப்பா ஏன் தேவ வழிபாடுடைய முக்கியத்துவத்தை பற்றி, அதாவது இந்த இடத்துல அழகான விளக்க உரை இல்லையா. தேவர்கள் நமக்கு எப்படி அதாவது பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் என்று இருக்கின்றதோ மனிதர்களுக்கு, தேவர்களுக்கும் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் உண்டு. நாம நம்முடைய கடமைகளை நாம் சரிவர செய்யும் பொழுது தேவர்களும் வந்து நமக்கு வந்து அவர்கள் பலன் அளிக்க வேண்டியது அவர்களுடைய கடமை. அதனால அவங்களுக்கு வந்து நாம இந்த மாதிரி செயல்கள் வந்து செயல்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இட் இஸ் தேர் டியூட்டி டு ப்ரொவைட் த கிரேஸ் இல்லையா. அவங்க நம்மளுக்கு வந்து கருணை புரிய வேண்டியது அவங்களுடைய கடமை ஆகின்றது. அதனால வந்து நம்ம அவங்களுக்கு தனியா வந்து அதாவது வணங்க வேண்டிய எதுவுமே கிடையாது இந்த இடத்துல. சோ அப்ப நம்ம செய்யும்போது அது வியாபாரம் தான் ஆகின்றது இல்லையா. நந்த மகாராஜாவும் அதுக்கப்புறம் அங்கிருந்த பெரியவர்கள் எல்லாருமே வந்து கிருஷ்ணர் பேசினது வந்து அவங்களால திருப்தி கொள்ள முடியவில்லை. ஸோ காட், அதாவது predominantly God, one cannot derive any good results simply by material activities. அதாவது ஆர்கியூ பண்ணாங்க அவங்க வந்து வெறுமனே வந்து நம்ம வந்து ஒரு அதாவது predominating God ஒருத்தர் வித்தவுட் சாட்டிஸ்ஃபைங் த predominant God, அதாவது ஒரு இதுக்குமே வந்து
ஒரு அதிதேவதை உண்டு. அதை திருப்தி கொள்ள முடியாமல் நம்மளால வந்து நல்லதொரு நிலை வந்து விளைவுகளை நம்மளால கண்டிப்பா இந்த பௌதீகத்துல பெற முடியாது அப்படிங்கிறது வந்து அவர்களுடைய கருத்து. ஆனா அது உண்மைதான். ஆனா அது எப்படி நம்ம எடுத்துக்கணும்னாக்கா, இது சம்டைம்ஸ் ஃபவுண்ட் தட் இன்ஸ்பைட் ஆஃப் ஃபர்ஸ்ட் கிளாஸ், இப்ப நாம இந்திரனையே வழிபட்டால் கூட அதுக்கப்புறம் வந்து நேச்சுரல் கெலாமிட்டிஸ்னால வந்து நன்மைகள், அதாவது நேச்சுரல் கெலாமிட்டிஸ் வராதுன்ற கேரண்டியும் கிடையாது இல்லையா? இந்திரன் வந்து மழை பொழிவான், ஆனா அதுக்கப்புறம் வந்து வேற ஏதாவது வராதுன்ற ஏதாவது கேரண்டி இருக்கா? கண்டிப்பா கிடையாது. அது மாதிரி நம்ம உடல் நல எக்ஸாம்பிள் ஓமை கொடுக்குறாரு இந்த இடத்துல. ஒரு வியாதி உள்ள மனிதன் வந்து ஒரு நல்ல மருத்துவர் இடத்துல வந்து சிகிச்சை பெறுகின்றான். ஆனாலுமே அந்த நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்தா கூட சில சமயத்துல வந்து அந்த பேஷண்ட் வந்து பிழைக்காம போறதுக்கான சான்சஸ் உண்டு. ஆனா ஏன்னா தட் மஸ்ட் பி ஹேண்ட் ஆஃப், எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணை என்பது வேண்டும். ஒன்று நம்முடைய முயற்சி இல்லையா, இன்னொன்று இறைவனுடைய அருள். இரண்டும் இருந்தா மட்டும்தான். So we should God only, we can only propose, God only will dispose அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல இல்லையா? நாம் வெறுமனே இதை செய்யணும்னு நினைக்கலாம், நாம செயல்படலாம், ஆனால் அதனுடைய விளைவுகள், அதனுடைய நல்லது ஒரு அவுட்கம் எல்லாமே எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணையால் மட்டும்தான் நம்மளால பெற முடியும். So without the supreme personality of Godhead, அவங்களுடைய கருணை இல்லாம நாம் எதை செய்தாலும், இந்திரனை வழிபட்டாலும் சரி, வழிபடவில்லை என்றாலும் சரி, நாம நம்முடைய கடமைகளை செய்யாத பட்சத்துல நம்மளால எந்த ஒரு நல்லதொரு விளைவுகளை நம்ம ஏற்படுத்தவே முடியாது. அதனால எக்ஸாம்பிள் கூட இன்னொன்னு சொல்றாங்க, இல்ல குழந்தைகள் எல்லாம் பெற்றோர்கள் எல்லாம் நல்லபடியா தான் பேணி காத்து வளர்த்தாலும் கூட அவர்கள் பிற்காலத்துல கெட்டவர்களாகிறதும் இல்லையா, தீய பழக்கங்களுக்கு ஆளாகிறதும், மேலும் மரணத்தை ஸ்வீகரிக்கிறது எல்லாமே வந்து அதெல்லாம் சம்டைம்ஸ் இதெல்லாமே நடக்கும். ஏன்னா இதெல்லாமே வந்து வெவ்வேறு காரணங்கள். இதெல்லாமே there must be sanctioning of supreme personality of Godhead, அவருடைய உத்தரவு என்பது நமக்கு கண்டிப்பாக தேவை. இதெல்லாம் எதன் அடிப்படையில் இந்த உத்தரவு வழங்கப்படுகின்றது? நம்முடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறுதான் அது கிடைக்க பெறுகிறது. அதனால there must be. So நந்த மகாராஜ் வந்து மேலும் வந்து so advocated that in order to get good results for the agriculture act we must satisfy. மேலும் அவர் அதான் சொல்றாரு, அதாவது இந்திரனுடைய வழிபாடு நம்ம கண்டிப்பா செய்யணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணா என்ன பண்றாரு, அந்த ஆர்குமெண்ட்டை வந்து ரொம்பவுமே வந்து அதாவது நல்லிஃபைடுனா அவ்வளவு வேல்யூ இல்லாத ஒரு நிலைக்கு வந்து அவருடைய எக்ஸ்பிளனேஷன் வந்து அமைய பெறுகின்றது. என்ன சொல்றார், தேவர்கள் எல்லாம் எதற்காக படைக்கப்பட்டார்கள்? அவர்களுக்குன்னு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செயல்பாடுகள் இல்லையா, அவங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் இருக்கு, அதை செய்வதற்காக தான் அவங்களை எல்லாம் படைச்சாங்க. The devatas cannot give any good results to the person who are not executed the prescribed duties. அதே மாதிரி தேவர்கள் வந்து ஒருத்தர் வந்து தனக்குன்னு பரிந்துரைக்கப்பட்ட கடமையை செய்யாது இருக்கும் பட்சத்தில் அவனுக்கு கண்டிப்பாக நற்பலன்களை அந்த தேவர்கள் வந்து வழங்க மாட்டார்கள். அதனால தேவர்களும் வந்து டிபெண்டன்ட் ஆன் தி எக்ஸிகியூஷன் ஆஃப் டியூட்டிஸ் இல்லையா, அவர்களுக்கும் வந்து கடமைகள் உண்டு. அண்ட் ஆர் நாட் அப்சல்யூட் இன் அவார்டிங் குட் ரிசல்ட்ஸ். அவங்களே வந்து எல்லாத்தையுமே கொடுக்கறது கிடையாது. எல்லா பலன்களையும் பகவான்கிட்ட வாங்கி அவருடைய சாங்ஷனிங் இருந்தா மட்டும்தான் தேவர்களும் நமக்கு கொடுப்பாங்க. அதனால எதற்கு நாம் அந்த தேவ வழிபாடை வந்து மேற்கொள்ளணும் அப்படிங்கிறதையும் கேட்கிறார். அப்படின்னா நீங்க உங்களுடைய கடமையை செய்யுங்க. சோ அப்ப ஆட்டோமேட்டிக்கலி எல்லாம் வல்ல இறைவன் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ரட்சணை கொடுப்பார் அப்படிங்கறதுதான் இன்டென்ஷன். அதனால இந்த பௌதிக லாபம் அதை வச்சுட்டு நீங்க இந்த செயல்களை செய்ய வேண்டாம். சோ அதனால மை டியர் ஃபாதர், there is no need to worship the இந்திரா. இந்திரனை வழிபட வேண்டிய அவசியமே கிடையாது. everyone has to achieve the results of his own work இல்லையா. ஒவ்வொருத்தருமே அவன் ஆற்றியிருக்கக்கூடிய செயல்களுக்கு ஏற்றவாறு பலன்களை அவன் பெற வேண்டும். கண்டிப்பா இது உண்டு. சோ நல்லா படிக்கிற பையன் கண்டிப்பா 500க்கு 475 480 மார்க் எடுக்கிறான். எதுவும் படிக்காதவன் வந்து ஃபெயில் ஆறான், இல்லைன்னா ஒரு 200 மார்க் 250 மார்க் இந்த மாதிரி வாங்குறான். சோ நாம் எந்த அளவுக்கு உழைக்கிறோம், எந்த அளவுக்கு நம்முடைய முயற்சி இதெல்லாமே நம்மளுடைய இதெல்லாம் வந்து நம்ம செயல்படுத்துகின்றோமோ அதற்கேற்ற பலனை தான் நாம வந்து அடைகின்றோம். இதுல எந்த மாற்றமும் கிடையாது இல்லையா. நாளை we can actually see that one becomes busy according to the natural tendency of his work இல்லையா. இந்த நேச்சுரல் டெண்டன்சி ஆஃப் ஒர்க் வந்து அவனுடைய குணாதிசயத்துக்கு ஏற்ற மாதிரி அமையும் இல்லையா. சத்வத்துல இருந்தா அவன் வந்து எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் எவ்வளவு செயல்பட வேண்டுமோ அந்த ஆப்டிமம் வேலை அவன் செயல்படுவான். ரஜோல இருக்கிறவன் வந்து அளவிட முடியாத முயற்சிகள், அதுக்கப்புறம் கடின உழைப்பு இதெல்லாம் அவன் செய்வான் இல்லையா. தாமசிக்கல இருக்கிறவன் சோம்பேறித்தனம், அவனுக்கே நன்மை செய்து கொள்ள மாட்டான். இப்படி குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு செயல்பாடுகள் எல்லாமே உண்டு. தேவர்கள் வந்து சத்துவத்துல இருக்கிறதுனால அவர்கள் நமக்கு என்னென்ன கொடுக்கணுமோ அது கண்டிப்பா கொடுப்பாங்க. ஆல் லிவிங் என்டிட்டிஸ் அச்சீவ் ஹையர் ஆர் லோயர் பாடிஸ், எல்லாருமே
சில அதாவது கிரியேட் த எனிமீஸ், அதுக்கப்புறம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆர் நியூட்ரல் பார்ட்டிஸ் ஒன்லி பிகாஸ் தே ஒர்க் ஃபார் டிஃப்ரெண்ட் கைண்ட்ஸ் ஆஃப் ஒர்க். நாம வெவ்வேறு செயல்கள்ல ஈடுபடுறோம், அதனால வந்து வெவ்வேறு நிலைகள்ல வந்து நம்முடைய செயல்களுடைய வெளிப்பாடு வருது. அதனால சில பேர் நண்பர்கள் ஆகிறார்கள், சில பேர் நமக்கு வந்து எனிமியா இருக்காங்க. நாம தான் அதை கிரியேட் பண்றோம். ஒன் should be careful to discharge duties according to his natural instinct and not divert attention to worship of various demigods. இல்லையா? ஒருத்தர் வந்து ரொம்பவுமே வந்து அதாவது ஜாக்கிரதையா வந்து செயல்படணும். அதாவது அவனுடைய இயற்கைக்கேற்றவாறு அவன் வந்து தன்னுடைய கடமைகளை எல்லாம் செய்து, இல்லையா, அவனுடைய செயல்பாடுகளை எல்லாம் அவன் அமைத்துக் கொள்ளணுமே ஒழிய அது வெறுமனே உட்கார்ந்து கொண்டு இந்த பூஜை அந்த பூஜை இந்த கடவுளுக்கு அந்த கடவுளுக்கு செய்து கொண்டிருந்தால் அதனால எந்த பிரயோஜனமே கிடையாது. we should not divert, there is no need to worship அப்படிங்கறதையும் சொல்லப்படும். ஏன்னா அவங்களுக்குமே வந்து கடமைதான் நம்மள ரட்சிக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்துல நமக்கும் அவங்களுக்கு வந்து கண்டிப்பா ஒத்துழைப்பு என்பது தேவை. சோ நாம வந்து இந்த விளைச்சல் செய்யும் பொழுது நல்ல அதாவது நிலத்தை உழுது, இல்லையா, விதை விதைத்து நீரெல்லாம் விட்டு அதை வந்து நல்ல விளைச்சலுக்கு எடுத்துட்டு வரோம், இல்லையா. நம்முடைய கடின உழைப்பு நமக்கு வந்து விளைச்சல் என்பது நல்லா வருது. சோ நாம நம்முடைய கடமை செய்யும் பொழுது அதே மாதிரி வந்து தேவர்களும் நமக்கு வந்து மும்மாறி பொழியறதுக்கான அந்த மார்க்கத்துக்கு வராங்க. சோ இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ப்ராப்பர் பிரிஸ்கிரைப் டியூட்டி, பிராமணனுடைய டியூட்டி, வைஷ்ணவனுடைய டியூட்டி, அடுத்து சத்திரனுடைய டியூட்டி, ஒவ்வொருத்தருடைய டியூட்டிஸும் அவங்கவுங்க வந்து தெரிஞ்சுக்கணும். வேதங்கள் எல்லாம் படிக்கிறது எல்லாமே பிராமணர்களுடைய முதன்மை கடமை. அதை வந்து அடுத்தவர்களுக்கு எடுத்துரைக்கணும், அது அவங்களுடைய இது. அடுத்து சத்திரியர்கள் வந்து என்கேஜ்மெண்ட் இன் ப்ரொடெக்டிங் த சிட்டிசன்ஸ், இல்லையா, மக்களை ரட்சிக்கிறது அவங்களுடைய கடமை. அடுத்து வைஷ்யன் வந்து விவசாயம், வியாபாரம், பசு பராமரிப்பு, இது எல்லாமே அவனோடது. சூத்ரன் வந்து இந்த 3 சமுதாய பிரிவருக்கு தொண்டு புரியறது. இப்ப நாம வந்து வைசிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், அதனால நம்ம வந்து விவசாயம் செய்யணும், பசுக்களை பராமரிக்கிறது, இது எல்லாமே நாம கண்டிப்பா செயல்படுத்தணும் அப்படிங்கறதையும் வந்து எடுத்துரைக்கிறார். எஸ் புஷ்ப மாதாஜி, நெக்ஸ்ட் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேவர்களுக்கு வந்து இப்படி நம்ம தனியா வந்து யாகங்கள் இதெல்லாம் செய்யறது எது ஞாபகம் வருதுன்னா, அப்போ ஒரு கம்யூனிட்டி சர்டிபிகேட் வாங்கணும் தாசில்தார்ட்டு போனா இவ்வளவு பணம் கொடு அவளை பணம் கொடுன்னு கேக்குறாங்க, லஞ்சம். அது ஆட்டோமேட்டிக்கா அந்த அதிகாரி செய்ய வேண்டிய ஒரு கடமை சர்டிபிகேட் கொடுக்கணும். அதுக்காக வந்து நம்ம வந்து கையோ இது லஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்கு. அது லஞ்சம் மாதிரிதான் தெரியுது. அதிகாரிக்கு தெரியாமலே இவங்க எல்லாம் பண்ணுவாங்க. அதான் அங்க இருக்கு. அந்த அதிகாரிக்கு ஒண்ணுமே தெரியாம இருக்கும் உங்களுக்கு. ஒருத்தர ஏன் லேட்டா வருது தெரியல அவர்கிட்ட ஃபார்ம் அந்த மாதிரி. அதுல இருக்கவங்க எல்லாம் காசு கொடுக்கலன்னா உங்க ஃபார்ம் போவாது, இல்லையா? காசு கொடுத்தாதான். ஆமா, அது அப்படி போகுது. இப்ப இந்திரனுடைய கடமை மழையை கொடுக்கறது. ஆமா, விவசாயம் கொடுக்கணும். அதுக்கு எதுக்கு? ஆனா ஒரு நன்றி கடன் மாதாஜி, இந்த தை பொங்கல் இதெல்லாம் அவங்க செய்யறோம்ல மாதாஜி, நல்ல அது வேற. அது வர்ஷிப் வந்து தட் மீன்ஸ் கிராட்டிட்யூடோட நம்ம நன்றி செலுத்துறது வேற மாதாஜி. பலனை எதிர்பார்த்து செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. இது ஒரு நன்றி உணர்வோடு செய்யறோம். அது பசுவுக்கு அதுதான் அதெல்லாம் வந்து யாரும் இல்லைன்னு சொல்லல. ஆனா நாம வந்து ஈவன் கோவர்தனகிரி பூஜையே வந்து சிமிலர் டு நீங்க நம்ம பொங்கல் மாதிரிதான், இல்லையா? ஆமா, சேம் திங். அந்த அதாவது வருடமெல்லாம் வந்து அந்த மலையில இருக்கக்கூடிய புல் எல்லாமே வந்து அங்க இருக்கக்கூடிய பசுக்கள் தின்வதற்கு கோவர்தனகிரி வந்து வந்து ஒத்துழைக்கிறது. அதனாலதான் அந்த கோவர்தனகிரிக்கே வந்து பூஜை பண்ணணும். நமக்கு எது நம்மள வந்து ரட்சிக்கிறதோ அவங்களுக்கு நாம கண்டிப்பா வந்து we should actually have the gratitude அப்படிங்கறத வந்து கிருஷ்ணர் சொல்றார். அதனால நம்ம கோவர்தனகிரி பூஜையை வந்து செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றார். அது மாதிரிதான் நீங்க சொல்ற மாதிரி நாம எல்லாருமே சூரிய பகவான் வருடமெல்லாம் நமக்கு வந்து பிரகாசத்தை கொடுக்கிறார், அவருக்கு நன்றி கடன் செலுத்தணும். அதே மாதிரி வருடமெல்லாம் நமக்கு வந்து பால் கொடுக்கக்கூடிய அந்த பசுமாட்டுக்கு நாம நன்றி கடன் செலுத்தணும், இல்லையா? முன்னோர்களை வந்து நினைக்கக்கூடிய நாட்களும் வந்து அந்த சமயத்துல உண்டு, இல்லையா? வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம வந்து சில அதாவது சமுதாயத்துல வந்து கண்டிப்பா அதாவது துணியெல்லாம் வச்சு படைக்கக்கூடிய இதுவும் உண்டு பெரியோர்களுக்கு. சோ அந்த மாதிரி அந்த நினைவு கூறுதல். சோ இந்த மாதிரி அதெல்லாமே வந்து அந்த ஒரு நாள் தான் நம்ம செய்வோம். ஆனா டெய்லி நம்ம ஒண்ணும் அதை வந்து அது கடமையா எடுத்துட்டு டெய்லி எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு நம்ம எதுவுமே கேட்கறது கிடையாது. தட் இஸ் வி ஆர் ஆக்சுவலி ஷோயிங் அவர் கிராட்டிடியூட், இல்லையா? நன்றி கடனை நாம செலுத்துகின்றோம். அது தவறு கிடையாது. எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு வந்துட்டு அதாவது ஃபேவருக்காக நம்ம வந்து செய்யக்கூடாது, அது தவறு, இல்லையா? அவரை ப்ளீஸ் பண்ணணும் அதுக்காக இது செய்யறது.
இந்த இன்டென்ஷன் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நோக்கம் என்பது முக்கியம். நன்றி செலுத்துவது என்பது வேறு, எதிர்பார்ப்புகளோட செய்யக்கூடிய பக்தி வேறு. ரெண்டுமே வேறுபட்டது, அதை தெரிஞ்சுக்கணும். எஸ், வாசிங்க மாதாஜி. உணர்வு வித்தியாசம். ஹரே எஸ் கிருஷ்ணா. எஸ். ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணர் தன் தந்தைக்கு மேலும் இவ்வாறு விளக்கி கூறினார். இந்த பிரபஞ்சம் பௌதீக இயற்கையின் முக்குணங்களால் செயற்படுகிறது. அவை யாவன? சாத்வீக குணம், நற்குணம்; தீவிர குணம், அறியாமை குணம். இம்மூன்று குணங்களும் படைப்பு, பராமரிப்பு, அழிப்பு ஆகியவற்றுக்கு காரணமாகின்றன. தீவிர குணத்தின் செயற்பாட்டால் மேகம் உருவாகிறது. எனவே தீவிர குணம் மழையை உண்டாக்குகிறது. மழை பெய்த பிறகு அதனால் விளையும் பயன்களை உயிர்வாழிகள் அனுபவிக்கிறார்கள். எனவே இதில் இந்திரனின் பங்கு என்ன? இந்திரனை நீங்கள் திருப்திப்படுத்தாவிட்டாலும் அவன் என்ன செய்யக்கூடும்? இந்திரனிடமிருந்து நாம் எவ்விதமான தனிப்பட்ட நன்மையும் பெறவில்லை. அவனால் மழை பொழிகிறது என்று வைத்துக் கொண்டாலும் சமுத்திரம் போன்ற தேவையற்ற இடங்களிலும் மழை பெய்கிறது. கடலின் மீதும் மலையின் மீதும் நிலத்தின் மீதும் மழை பொழிகிறது என்றால் அது நாம் அவனை வழிபடுவதால் ஏற்படுகிறது என்பது அல்ல. நம்மை பொறுத்தவரை நாம் வேறொரு நகரத்துக்கோ கிராமத்துக்கோ அயல் நாட்டுக்கோ போக தேவையில்லை. நகரங்களில் அரண்மனை போன்ற வீடுகள் இருக்கின்றன. ஆனால் நம் உறவு குறிப்பாக கோவர்த்தனகிரியுடனும் விருந்தாவனத்துடனும் ஏற்பட்டது. வேறு எதுவும் நமக்கு தேவையில்லை. எனவே தந்தையே, நான் உங்களை வேண்டிக் கொள்வது இதுவே: நமது ஊரில் உள்ள பிராமணர்களையும் கோவர்த்தனகிரியையும் திருப்திப்படுத்துவதற்கான யாகத்திற்கு ஏற்பாடு செய்யுங்கள். இந்திரனுக்கு நமக்கும் எந்த தொடர்பும் வேண்டாம். கிருஷ்ணர் பேசியதை கேட்ட நந்த மகாராஜா கூறினார், மகனே, நீ விரும்புவதால் நம் ஊர் பிராமணர்களுக்கும் கோவர்த்தனகிரிக்கும் நான் தனியாக யாகம் ஏற்பாடு செய்கிறேன். ஆனால் தற்போது இந்திர யக்ஞம் எனப்படும் யாகத்தை நான் நடத்த விரும்புகிறேன். ஆனால் கிருஷ்ணர் கூறினார், தந்தையே, தாங்கள் இனியும் தாமதம் செய்யாதீர்கள். உள்ளூர் பிராமணர்களுக்கும் கோவர்த்தனகிரிக்கும் யாகம் நடத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு அதிக நேரம் தேவைப்படும். எனவே ஏற்கனவே நீங்கள் இந்திர யக்ஞத்துக்காக செய்திருக்கும் ஏற்பாடுகளை கோவர்த்தனகிரி மற்றும் உள்ளூர் பிராமணர்களுக்கான யாகத்திற்கு பயன்படுத்துங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ இப்போ ஹரே கிருஷ்ணா. மேலும் கிருஷ்ணர் என்ன சொல்றார்? அதாவது 4 வர்ணங்கள், 4 ஆசிரமங்களை பத்தி நம்ம படிச்சோம். மேலும் 3 குணாதிசயங்கள் அடிப்படையில தான் இந்த இயற்கை அதாவது இயற்கையினுடைய செயல்பாடு நடந்து கொண்டிருக்கிறது இல்லையா? அதாவது சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ். சோ படைத்தல் என்பது அதாவது ரஜோனிலிருந்து செயல்படுது. அதே மாதிரி சத்வத்துல இருந்து நம்ம மெயின்டெனன்ஸ் இல்லையா, பாதுகாக்கிறது. அடுத்து அழிவு என்பது அஜ்ஞானத்துல இருந்து கொண்டு இல்லையா. இப்படி இந்த படைக்கிறது என்பதே கிரியேஷன் எல்லாமே ரஜோ. அதனால்தான் இந்த மேகமூட்டங்கள் எல்லாம் படைக்கப்படுகின்றது இல்லையா, அது உருவாகின்றது. அது எதனால உருவாகின்றது என்றால் ரஜோ குணத்தினுடைய இயல்பினால் அது உருவாகின்றது. அதனால் அது மழை பொழிகின்றது. மழை எல்லா இடத்துலயுமே பொழிகின்றது. நம்ம விளைச்சல் நிலத்துக்கு மாத்திரம் கிடையாது, மலை மேல, கடல் மேல, எல்லா இடத்துலயுமே பொழிகின்றது. இப்ப கடலுக்கு மழை நீர் தேவையா? ஒன்றும் தேவையே கிடையாது, ஆனாலும் பொழிகின்றது இல்லையா. நீங்க இந்திரனை வணங்கினாலும் அது பொழியும், வணங்கவில்லை என்றாலும் அது பொழியும். அதனால நீங்க இந்திரனுடைய வழிபாட்டை பற்றி நீங்க எதையுமே நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. We no need to go. அதாவது இதுக்காக as far as we are concerned, we do not need to go another city or village or foreign country. இங்கேயே அழகான மாளிகைகள் எல்லாமே உண்டு இல்லையா, விருந்தாவன காடுகள் உண்டு. சோ அதாவது நம்ம சம்பந்தம் எதோட இருக்கு? கோவர்தன மலையோடையும் இந்த விருந்தாவன காடுகளோடும் இருக்கின்றது. அதனால நீங்க தயவு செஞ்சு இங்க இருக்கக்கூடிய அதாவது ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களையும் அவங்கள திருப்திப்படுத்துறதுக்காகவும் கோவர்தனகிரியை நம்ம வழிபாடு செய்யலாம். அதனால இந்திர வழிபாடு தேவையில்லை அப்படிங்கிறதையும் மீண்டும் வலியுறுத்துகிறார். சரின்ட்டு கிருஷ்ண பரமாத்மா சொன்னதை கேட்டு நந்த மகாராஜா என்ன சொல்றார்? ஓகே, தன்னுடைய மகன் கேட்கின்றான் என்பதற்காக ஓகே, அது நான் செப்பரேட்டா தனியா ஒரு யக்னத்தை நாம பண்ணலாம். உள்ளூர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களும் அதுக்கப்புறம் கோவர்தனகிரியை நம்ம கண்டிப்பா வழிபடலாம். ஆனா இப்போதைக்கு நான் இந்திர வழிபாடை நான் ஏற்பாடு செய்யணும் அப்படின்னு சொல்றார். அதற்கு பகவான் சொல்றார், தந்தையே, அதுக்கு இத நீங்க காலம் தாழ்த்த வேண்டாம். நாம முதலில் கோவர்தனகிரியும் அந்த பிராமணர்களுடைய இதுவும் நாம செய்து முடிக்கலாம்.
எனவே இந்திர பூஜைக்கு நீங்க எல்லாமே எடுத்து வச்சிருக்கீங்க, அதையே நம்ம உபயோகப்படுத்தி நாம கோவர்தனகிரி பூஜையை நாம செய்யலாம் அப்படிங்கறத வந்து கிருஷ்ணர் வந்து சொல்றார். எஸ், அருட்செல்வன் பிரபு நீங்க வாசிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபு. இறுதியில் நந்த மகாராஜா கிருஷ்ணரின் ஆலோசனையை ஏற்றுக்கொண்டார். யாகத்தை எப்படி நடத்த வேண்டும் என்று ஆயர்கள் கிருஷ்ணரை கேட்டார்கள். யாகத்திற்கான செயல்முறைகளை கிருஷ்ணர் விவரித்தார். இந்திரை யஜ்ஞத்திற்காக வைத்திருக்கும் தானியங்களையும் நெய்யையும் உபயோகித்து நேர்த்தியான பல உணவு வகைகளை தயார் செய்யுங்கள். அன்னம், பருப்பு, ஹல்வா, பகோடா, பூரி ஆகியவையும் பால் பண்டங்களான சர்க்கரை பொங்கல், ஸ்னேதேசா, ரசகுல்லா, லட்டு போன்றவற்றையும் தயார் செய்யுங்கள். வேத பாராயணம் செய்து ஹோமம் வளர்க்கக்கூடிய கற்றறிந்த பிராமணர்களை வரவழையுங்கள். அவர்களுக்கு எல்லா வகையான தானியங்களையும் தானமாக கொடுங்கள். பிறகு பசுக்களை அலங்கரித்து அவற்றுக்கு உணவளியுங்கள். இவற்றையெல்லாம் செய்த பின் பிராமணர்களுக்கு பணத்தை தானமாக வழங்குங்கள். பின்னர் மற்றவர்களுக்கும் பிரசாதம் வழங்குங்கள். நாய், பூனை போன்ற மிருகங்களுக்கும் உணவளியுங்கள். பசுக்களுக்கு நேர்த்தியான புல் தரப்பட்ட பின் கோவர்த்தன பூஜையை உடனே ஆரம்பியுங்கள். இந்த யாகம் எனக்கு மிகுந்த திருப்தியை அளிக்கும். இந்த வர்ணனையில் கிருஷ்ணர் வைசிய குலத்தினரின் பொருளாதாரத்தை விவரித்திருக்கிறார். மனித சமுதாயத்திலுள்ள பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், சூத்திரர்கள், சண்டாளர்கள் மற்றும் விலங்கினங்களில் உள்ள பசுக்கள், நாய்கள், ஆடுகள் என அனைவரும் தங்களுக்கான பணியை செய்ய வேண்டும். எல்லா மனித சமுதாயங்களிலும் மிருக சமுதாயங்களில் கூட ஒவ்வொருவருக்கும் அவரவர் ஆற்ற வேண்டிய கடமை உண்டு. சமுதாயத்தின் முழுமையான நன்மையை கருதி ஒவ்வொருவரும் மற்றவர்களுடன் ஒத்துழைக்க வேண்டும். இதில் நிலத்துக்கும் மலைகளுக்கும் கூட பொறுப்புகள் உள்ளன. தானியங்களை விளைவித்து பசுக்களை பராமரித்து தேவையான போது உணவுப் பொருட்களை மற்ற இடங்களுக்கு கொண்டு சென்று கொடுக்கல் வாங்கல் போன்ற நிதி விவகாரங்களை கவனித்துக் கொள்வதே வைசிய குலத்தினரின் பொறுப்பு. இதிலிருந்து நாம் நாய், பூனை போன்ற மிருகங்கள் கவனத்துக்குரியவை என்பதை அறிகிறோம். பசு பரிபாலனம் மிகவும் முக்கியமானது. சமுதாயத்தில் எல்லோரும் முக்கியமானவர்கள். சிலர் சமுதாய முன்னேற்றத்திற்காக நேர்முகமாகவும் சிலர் மறைமுகமாகவும் காரணமாக இருக்கலாம். ஆனால் கிருஷ்ண உணர்வு இருக்கும் இடத்தில் ஒவ்வொருவரே முழு நலமும் கவனிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. சோ இந்த இதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்குனாக்கா, நல்ல உணவு வகைகள்லாம் சமைக்கணும் இல்லையா, பிராமணர்களுக்கு வந்து தானங்கள் கொடுக்கணும் இல்லையா. அதாவது வைசியன் வந்து எல்லா வர்ணத்தவரை எவ்வாறு அவர் வந்து பார்த்துக்கிறார் என்பதை பார்க்கணும் இந்த இடத்துல. சோ 4 விதமான வர்ணங்கள் இல்லையா, பிராமணர், சத்திரிய, வைசியா அண்ட் சூத்ரா. ஸோ இதுல இன்க்ளூடிங் அதாவது பசுக்கள், நாய்கள், அதுக்கப்புறம் வந்து எல்லா விலங்குகளுமே இந்த இடத்துல வந்து இதுல பங்கு ஏற்பட்டிருக்கிறது. இதுல அசைவன அசையாதவை இல்லையா, அசையாதவை மரஞ்செடி கொடிகள், அதுல வந்து குன்றுகள், இதெல்லாமே வந்து நிலம், இதெல்லாமே வந்து அடங்கி இருக்கிறது, எல்லாமே இருக்கு. சோ இந்த வைசிய சமுதாயம் வந்து அதாவது வியாபாரம் செய்யக்கூடிய சமுதாயம். இவங்க வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து வாழும் காலத்துல இவங்க வந்து அந்த சமுதாயத்துக்குரியது என்னன்னாக்கா, ஒரு நாட்டினுடைய அதாவது பொருளாதார முன்னேற்றத்திற்கு அவங்க வந்து நிறையவே பங்கு வகிக்கிறார்கள். சோ மேலும் அதிகமான அது எவ்வாறுன்னா, இந்த பிரபஞ்சத்துல வாழ்றவங்களுக்கு உணவு படைக்கிறது அவங்கதான். அடுத்து வந்து பசுக்களுடைய பராமரிப்பும் அவங்கதான் செய்யறது. மேலும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து உணவு வகைகளை எல்லாமே வந்து அதாவது டிரான்ஸ்போர்ட் பண்றது இல்லையா, அதாவது எடுத்து செல்வதற்கு அனுமதிக்கிறது, பிசினஸ் இல்லையா, கொடுக்கல் வாங்கல், இது எல்லாமே அவங்க செய்யறாங்க. சோ இந்த இடத்துல ஒன்னொன்னு என்னன்னாக்கா, கேட்ஸ் அண்ட் டாக்ஸ் which have become so important are not neglected. கவு ப்ரொடெக்ஷன் வந்து ரொம்பவுமே, பசு பராமரிப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாய்களையும் அதாவது நாய்களையுமே வந்து பூனைகளை காட்டிலுமே பசு பராமரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதாவது ரொம்ப சண்டாளமா இருக்கவங்களுக்கு கூட நம்ம அந்த உணவு வகைகள் கண்டிப்பா கொடுத்துதான் ஆகணும். உணவு எல்லாருக்குமே காமன்.
அதனால இவன் நல்லவன், இவனுக்கு மட்டும்தான் உணவு, அவன் கெட்டவன், அவனுக்கு உணவு கிடையாதுன்னு நம்ம என்னைக்குமே சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாருக்கும் உயிர் ஒன்றுதான் இல்லையா, எல்லாரிலுமே பரமாத்மா இருக்கின்றார். அதனால நம்ம அதை கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். கோவர்தன பூஜை சாக்ரிஃபைஸ் இஸ் நோன் அஸ் கோவர்தன அப்சர்வ்ட் இன் கிருஷ்ண கான்சியஸ். கோவர்தன பூஜை நம்ம இதுலயும் பண்றாங்க இல்லையா. Lord Chaitanya has recommended that since Krishna is worshipable, his land is Vrindavan is also worshipable இல்லையா. பகவானை நம்ம வணங்குகின்றோம். ஆனால் அவர் வாழ்ந்து விட்டு சென்ற பிருந்தாவனத்தையும் கோவர்தனகிரியும் நாம கண்டிப்பா வணங்கணும். கோவர்தன பூஜா இஸ் ஆஸ் குட் அஸ் வர்ஷிப் ஆஃப். இது கார்த்திகை மாசத்துல தான் பண்ணுவாங்க. From that day, Govardhana Puja has been going on, known as Annakutta. So அதனுடைய பெயரே அந்த பூஜைக்கு Annakutta. In all the temples of Vrindavana or outside Vrindavana, huge quantities of food are prepared in this ceremony and very sumptuously distributed to general population. பொது ஜனங்களுக்கு எல்லாமே இது விநியோகிப்பாங்களாம். So sometimes the food is thrown to the crowds and they enjoy collecting it off from the ground. அதாவது விசிறி அடிச்சாவது அதை எடுத்து பிரசாதமா சாப்பிடக்கூடிய அந்த நிலை. For this we can understand the prasadam offered to Krishna is never contaminated, even though it is thrown on the ground. Therefore people collect and eat it with great satisfaction. அப்படிங்கிறது பெரும் திருப்தியோட அந்த உணவை அருந்துகிறார்கள் என்று, உணவு உட்கொள்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் 2 பேராகிராஃப் இருக்கு, முடிச்சிடலாமா இல்ல shall we close? முடிச்சிருங்க மாதாஜி. முடிச்சிட்டோமா? ஓகே, நீங்க யாருன்னா வாசிங்க. ஓகே, வாசிங்க. இந்த 2 பேராகிராஃப் முடிச்சிருங்க. உணர்வு இயக்கத்தில் அனுஷ்டிக்கப்படுகிறது. கிருஷ்ணர் வணக்கத்துக்கு உரியவராதை போல் அவரது பூமியான பிருந்தாவனமும் கோவர்த்தனகிரியும் வணக்கத்திற்கு உரியவை என்று சைத்தன்ய மகாபிரபு கூறியிருக்கிறார். அந்நாள் முதல் இன்று வரை கோவர்தன பூஜை நடத்தப்பட்டு வருகிறது. அது அன்னக்கூடம் எனப்படும். அன்று பிருந்தாவனத்தில் மற்ற இடங்களிலும் ஆலயங்களில் உணவு பெரும் அளவில் தயாரிக்கப்பட்டு பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்படும். முழுமுதற் கடவுளாகிய கிருஷ்ணர் ஸ்வர்கலோகத்தின் ஆளுநர் பதவியில் இருந்ததால் கர்வம் கொண்டிருந்த இந்திரனுக்கு பாடம் கற்பிக்க விரும்பியதால் இந்திர யஞத்தை நிறுத்தி கோவர்தனகிரிக்கான பூஜையை மேற்கொள்ளும்படி ஆயர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். அவரின் ஆலோசனைகளை ஏற்ற ஆயர்களும் நந்த மகாராஜாவும் அவற்றை ஒன்றுவிடாமல் நிறைவேற்றினார்கள். கோவர்தன பூஜையை நிறைவேற்றி மலையை வலம் வந்தார்கள். இந்த மறைப்பையொட்டி இப்போதும் பிருந்தாவனத்தில் இந்த பூஜை தினத்தன்று நன்றாக உடை உடுத்தி தம் பசுக்களுடன் கோவர்தன மலைக்கு சென்று பூஜை செய்து மலையை வலம் வருகிறார்கள். கிருஷ்ணரின் ஆலோசனைப்படி நந்த மகாராஜாவும் ஆயர்களும் கற்றறிந்த அந்தணர்களை வரவழைத்து வேதம் ஓதச் செய்து கோவர்தன பூஜையை நடத்தி பிரசாதம் வழங்கினார்கள். பிருந்தாவனவாசிகள் ஒன்று கூடி பசுக்களை அலங்கரித்து அவற்றிற்கு புல் கொடுத்தார்கள். பசுக்களுடன் கோவர்தனகிரியை வலம் வந்தார்கள். கோபியர்களும் விமர்சையாக ஆடை அணிந்து மாட்டு வண்டிகளில் அமர்ந்து கிருஷ்ணரின் லீலைகளை பாடியபடி பவனி வந்தார்கள். கோவர்தன பூஜையை நடத்தி வைத்த அந்தணர்கள் கோபாலர்களையும் கோபியரையும் ஆசிர்வதித்தார்கள். எல்லாம் சரிவர நடந்தேறிய பின் கிருஷ்ணர் மிக பிரம்மாண்டமான உருவத்தை மேற்கொண்டு கோவர்தனகிரிக்கும் தமக்கும் எந்தவித வேறுபாடும் இல்லை, இரண்டும் ஒன்றே என்பதை அங்கிருந்த மக்களுக்கு உணர்த்தினார். பின்னர் அங்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவு முழுவதையும் கிருஷ்ணர் உண்டார். கோவர்தனகிரியும் கிருஷ்ணரும் ஒன்றே என்று கருத்து இன்றும் மதிக்கப்படுகிறது. அம்மலையின் கற்களை எடுத்து சென்று வீடுகளில் வைத்து கிருஷ்ணராக அவற்றை பூஜிக்கிறார்கள். இது மூர்த்தி வழிபாட்டுக்கு ஒப்பாக கருதப்படுகிறது. உணவு முழுவதையும் உண்ட கிருஷ்ண வடிவமும் கிருஷ்ணர் தாமும் வெவ்வேறாக விளங்கி நின்றதால் கிருஷ்ணர் தாமும் மற்ற விருந்தாவனவாசிகளும் அந்த மாபெரும் மூர்த்திக்கும் கோவர்தன மலைக்கும் ஒருங்கே வழிபாடு நடத்தினார்கள். கிருஷ்ணர் கூறினார், கோவர்தன மலையை எவ்வளவு பெரிதாக வளர்த்து நாம் அளித்த உணவை ஏற்றுக்கொண்டு நம்மிடம் கருணை காட்டுகிறது பாருங்கள். நான் முன்னின்று நடத்தும் கோவர்தன பூஜையை அசட்டை செய்பவன் மகிழ்ச்சியாக இருக்க மாட்டான். கோவர்தன மலையில் பல பாம்புகள் உள்ளன. கோவர்தன பூஜையை செய்பவர்கள் அப்பாம்புகளால் தீண்டப்பட்டு மரணம் அடைவார்கள். பசுக்களின் நன்மையை
அசட்டை செய்பவர், நெக்லெக்டிங் அசட்டை செய்பவர்கள். ஓகே மாதாஜி. பசுக்களின் நன்மையையும் தமது சொந்த நலங்களையும் கருத்தில் கொண்டு கோவர்தனகிரியை அடுத்துள்ள விருந்தாவனவாசிகள் அனைவரும் கோவர்தன பூஜையை நான் வகுத்துள்ள முறைப்படி நடத்துவார்களாக. இவ்வாறு கோவர்தன பூஜையை நடத்திய விருந்தாவனவாசிகள் வசுதேவர் மைந்தனான கிருஷ்ணரின் கட்டளைகளை நிறைவேற்றிய பின்னர் தத்தம் மனைக்கு திரும்பினார்கள். பக்தி வேதாந்தா எழுதிய கிருஷ்ணா எனும் நூலின் 24ஆம் அத்தியாயமான கோவர்தனகிரியை பூஜித்தல் இவ்வாறு நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதனுடைய விளக்கத்தை நான் இந்த 2 பேராகிராஃப் அடுத்த வாரம் சொல்றேன். நான் நீங்க மறுபடியும் 7 மணிக்கு கிளாஸுக்கு போகணும். ஒரு 10 நிமிஷம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு யூ கேன் கோ ஃபார் த கிளாஸ். வாஞ்சகல்பதாருभ्यश्च कृपसिन्धुभ्यश्च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे.